Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna Prabhuji, Janaki Raman Prabhuji, Hare Krishna Prabhuji. Hare Krishna. மாதாஜி பிரபுஜி ஆக்சுவலா 2:30க்கே 2 மாதாஜி பண்ணிட்டாங்க பிரபுஜி. இப்போ மாதாஜி வந்து பாட்டு எல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கு, ஒரு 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 ப்ரொசீஜர் இருக்கு பிரபுஜி. அதனாலதான் கிளாஸ் லேட் ஆகும் பிரபுஜி. நீங்க நாளைக்கு 2:30க்கே வந்துருங்க, ஓகேங்களா? கேக்குதா பிரபுஜி நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. எனக்கு கேக்கல, சாரி பிரபுஜி. நாளைக்கு நீங்க 2:30க்கே வந்துருங்க. நீங்க ஒரு மாலை ஃபுல்லா பண்ணுங்க பிரபுஜி, ஓகேங்களா? அவர் மியூட்ல இருந்துட்டு சொல்றாரு, விட்டுருங்க. ஓகே ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. ஓகே ஓகே சரி. இப்போ வந்து நம்ம வந்து சம்சாராதாவா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டான்ஸா பாடணும். ஏற்கனவே 3 படிச்சிருக்கோம் இல்லையா? யார் படிக்கிறீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ಸಂಸಾರದಾವಾ ನಲಲೀಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯಕನಾಗನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣಾರವಿಂದಂ. ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣಾರವಿಂದಂ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா பாடுறீங்க பிரபு, நல்லா வந்துருச்சு உங்களுக்கு. செகண்ட் ஸ்டான்ஸா யார் பாடுறீங்க? யார் பாடுறீங்க? நான் பாடுறேன். பாடுங்க. லட்சுமி சுந்தரம். அவங்க லெஃப்ட் ஆயிட்டாங்க மாதாஜி. வேற யாராவது மாதாஜி பாடுங்க மாதாஜி, செகண்ட் ஸ்டான்ஸா. வேற யார் பாடுறீங்கப்பா? யார் வேணாலும் பாடுங்க மாதாஜி, பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க மாதாஜி. இது வந்துட்டாங்க, லட்சுமி மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. லட்சுமி மாதாஜி பாடுறீங்களா? லட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி.
லக்ஷ்மி மாதாஜி. சரி, யார் வேணாலும் பாடுங்க. லக்ஷ்மி மாதாஜி தேர்ட் ஸ்டான்ஸா பாடட்டும். இப்ப செகண்ட் ஸ்டான்ஸா யாராவது பாடுங்க. யாருமே பாட முன்னோர்ல பவானி இந்த மாதாஜி டைம் பாடுங்க. போயிட்டே இருக்கு. கொஞ்சம் யாராவது நான் பாடுங்க. பாடுகிறேன். மகாபிரபோ பாடுங்க பாடுங்க. கீர்த்தன துத்திய கீதா வாதித்ர மார்த்தியான் மனசோ ராசேச ரசேச மனசோர ரசேன சேன ரசேன ரோமாஞ்ச சம்பாஷு தரங்க தரங்க பாஜோ வந்தே குரு ஸ்ரீ கர்ணாவிந்தம் சரணார விந்தம். அது வந்து படிக்காம கொஞ்சம் லேட்டா இழுத்து பாடினீங்கன்னா நல்லா வந்துரும். படிக்கிறீங்க கொஞ்சம். சரி, ஓகே ஓகே சரி. அடுத்தது Okay. படிக்கட்டுமா இல்ல யாருன்னா படிப்பாங்க? அடுத்தது வேற யாருக்காவது கொடுப்போம். மூணாவது ஸ்டான்ஸா யார் பாடுறீங்க மாதாஜி? பிரபுஜி யாராச்சும்? மாதாஜி பவானி மாதாஜி பாடுறீங்களா? நீங்க மியூட் போட்டுங்க மாதாஜி. நீங்க மியூட் போட்டுங்க. வேற யாரு? மாதாஜி பிரபுஜி யாராவது பாடுங்க. உமாபதி லதா. பிரபுஜி பாடுறீங்களா? தேர்ட் ஸ்டான்ஸா. தனலட்சுமி மாதாஜி. இல்ல மாதாஜி, புதுசு நீங்க பாட்டு கேட்டுக்கிறேன். சரி சரி. காந்தி நான் பாடுறேன் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பாடுங்க மாதாஜி. பாடுங்க. அருள்மொழி மாதாஜி பாடுங்க. பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ விக்கிரஹாராதன நித்ய நானா சிங்காரதன் மாந்திரித திரமாரண ஜதௌ இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்ருங்கார தன்மந்திரமார்ச்ச நாதௌ. சிங்கார தன்மன் திரமார்ஜனதௌ. ஓகே. ம். ஸ்ருங்கார தன்மாந்திரமார்ஜனதௌ இத்தஸ்ய பக்தாம்ச ச நியுஜந்த தோபி வந்தே குரு நியுஞ்ச தோபி வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் practice பண்றேன். நெக்ஸ்ட் அடுத்தது 4வதுக்கு போயிடலாமா நம்ம? போலாம் மாதாஜி. கொஞ்சம் ஸ்கிரீனை கொஞ்சம் மாதாஜி. வச்சுட்டேன் மாதாஜி. ஓகே. இல்ல வரலையே. ஓ, நான் ஷேர் பண்ணல. ஒரு நிமிஷம் மாதாஜி. தெரியலையே. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே ஓகே, பொறுமையா எடுக்க. அதுக்குள்ள நான் ஒரு தரம் பாடிடுறேன், அவங்க வந்தோன்னா அது பார்த்துக்கலாம். ஷேர் பண்ணிட்டேன் மாதாஜி. இப்போ வந்துரும். ஓகே ஓகே. எல்லாரும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. உங்க போன்ல கொஞ்சம் பெருசு கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெருசா தெரியும். எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க போன் அப்படியே தொட்டு. சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாத ஸ்வாதன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜதத் சதைவ வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். இப்போ ஓவரில் என்ன சொல்கிறேன் அப்படியே பின்னாடி பாடுங்க. சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாதா சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாதோ ஸ்வாதன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜதத் சதைவ சித்திம் பஜதச்சைவ வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். இப்போ நான் ஒரு தடவை பாடுறேன், யாராவது 2-3 பேர் பாடுங்க. சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாதோ ஸ்வாதன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான்
कृत्वैव तृप्तिं भजतत्सदैव वन्दे गुरु श्रीचरणरविन्दम्. ஒவ்வொருத்தரா பாடுங்க, 2-3 பேர் பாடுங்க. चतुर्विध श्री भगवत प्रसादो स्वात्वदन्न तृप्तान् हरिभक्त संगान् कृद्वैव तृप्तिं बददत्सैव सदैव वन्दे गुरो श्री चरणारविन्दम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் चतुर्विध நான் பாடுகிறேன். பாடுங்க. चतुर्विध श्री भगवत பகவத் பிரசாதம். பிரசாதம். प्रसाद स्वागत अन्न तृप्तान हरि भक्त संगान कृतवै तृप्तिं भजन तैल वंदे गुरु श्री शरणारविंदम. हरे कृष्ण. அடுத்தது வேற யாராவது பாடுறீங்களா? चतुर्विध श्री भगवत प्रसादो स्वादहन तृप्तान् हरिभक्त शृङ्गान् कृतैव तृप्तितं भजत सदैव वन्दे गुरु श्री शरणारविन्दम्. அதான் நம்ம பாட பாட ப்ராக்டிஸ் பண்ண நல்லா அழகா வந்துடும். எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேற யாராவது பாட விருப்பப்படுறீங்களா? பாடுங்க. चतुर्विध श्री भगवत प्रसादो सात्वन्न तृप्तान् हरिभक्त संगान् कृत्वैव तृप्तिं भजदशदैव वन्दे गुरो श्री शरणारविन्दम्. वन्दे गुरो श्री शरणारविन्दम्. நல்லா வருது பிரார்த்தனா. இத हरे பிராக்டிஸ் कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பாடுங்க பிரபு. चतुर्विधा श्री भगवत प्रसादो स्वादन्न तृप्ता हरिभक्त संगान् कृत्वैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरो श्री शरणारविन्दम्. சூப்பர். ரமேஷ் பிரபு பாடுங்க. ரமேஷ் பிரபுஜி. அவங்கதான் பாடினாங்க மாதாஜி. இல்லையே, சுஜாதா மேம்ல பண்ணாங்க. சுஜாதா மாதாஜி. சுஜாதா மாதாஜி பண்ணீங்க. ரமேஷ் நான் ஒரு தரம் கூட பாடுறேன் மாதாஜி. முதல்ல நான் தான் பாடினேன், ஒரு தரம் கூட பாடுறேன். பாடு. चतुर्विध श्री भगवत प्रसादो सात्वन्न तृप्तान् हरिभक्त संगान् कृत्वैव तृप्तिं भजदशदैव वन्दे गुरो श्री चरणारविन्दम्. वन्दे गुरो श्री चरणारविन्दम्. நீங்க என்ன செய்யுங்க, ஒரு 2:30 மணிக்கு நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்து இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீங்களே சொல்லி கொடுத்துடலாம். உங்களுக்கே நல்லா தெரியுது. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து நம்ம 4வது சாப்டர் படிக்க போறோம். கடைசியா பார்க்கலாம் மாதாஜி. நீங்க அந்த இது சொன்னீங்கல்ல, நித்தாய்க்கு ஒரு சேலஞ்ச், அதுக்கு லாஸ்டா பார்ப்போம். பத்மா மாதாஜி. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. நம்ம கிளாஸ்க்கு போயிடலாம் மாதாஜி. கிளாஸ்க்குள்ள போயிடுவோம். ஏன்னா இது நிறைய முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அத்தியாயம் 4 ஞான யோகம், அதாவது அறிவின் யோகம். பகவானை பற்றிய டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் இந்த இது. ஏன்னா பகவானை பத்தியும் பகவத்கீதை பத்தியும் பிரம்மாவோட ஆயுள் பத்தியும் நம்மளுடைய யுகங்களுடைய கால அளவு பத்தியும் இதுல சொல்லப்பட்டிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான இது. அதை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது மங்களார்த்தி தான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी क्षमानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च
பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे वशत्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். வந்து இது நீங்கெல்லாம் இது ஸ்லோகா கற்றுக் கொடுக்குற கிளாஸுக்கு எல்லாரும் போயிட்டு இருக்கீங்களா? 11 மணிக்கு. இன்னைக்கு இல்லை, டெய்லி நடக்குது. இன்னைக்கு வந்து ஏகாதசி ஆளுன்னு எடுத்திருக்காங்க. எல்லாரும் போறீங்களா? ஆமா, அங்க வந்து ஸ்லோகம் கற்றுக் கொடுக்குறாங்க. அதனாலதான் நான் வந்து இங்க சொல்றதை நிறுத்திட்டேன். எல்லாரும் கட்டாயமா அதுல போய் கலந்துங்க, ஸ்லோகம் கத்துங்க. நேத்தி வந்து நம்ம 3வது சாப்டர் பார்த்தோம், கர்மயோகம். அதோட முன்னோட்டம் கண்ணோட்டத்தை இங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன பார்த்தோம்? யாராவது சொல்ல முடியுமா என்ன பார்த்தோம்னு? ஒருவன் பாவ காரியங்கள், ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒருவன் பாவ காரியங்கள் செய்வதற்கு பலவந்தமாக எதுக்கு வந்து ஈடுபடுத்தப்படுகின்றான் அப்படின்ற வந்து அர்ஜுனன் கேட்கும்பொழுது அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அதுக்கு காமம்தான் காரணம். அந்த காமத்தின் மூலமா தான் குரோதம் உருவாகுது, கோபம் உருவாகி அதன் மூலியமா குரோதம் வந்து வெளிப்படுகிறது. அது வந்து அந்த காமமானது வந்து எப்படி வந்து 3 நிலையில வந்து அது வந்து உந்தப்படுகிறது, அது வந்து மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து குழந்தை, கருப்பையில் உள்ள குழந்தை வந்து எப்படி அசையவற்ற நிலையில ஆழ்ந்த நிலையில் இருக்கோ, ஒரு மரத்தை போன்று அதனால கதியற்ற நிலையில் இருக்குதோ அது போன்ற நிலை ஒன்று. 2வது நிலை வந்து தூசியால் மறைக்கப்பட்ட கண்ணாடியை போன்றதும், அது வந்து அதை விட இன்னொரு பறவைகள் போன்றது இன்னும் சொல்லப்பட்டிருக்கு. 3வது வந்து நெருப்பிலிருந்து வரக்கூடிய புகை போன்றது. அது வந்து மனிதனால் முடிஞ்சா, இப்ப நெருப்பு வந்து புகையில இருக்கக்கூடிய நெருப்பை நம்மளால வெளிக்கொண்டு வர முடியும். ஒரு விசிறிய வச்சோ, ஒரு ஊதாங்குழல் வச்சோ நம்மளால வெளிக்கொண்டு வர முடியும். அது போல மனித பிறவி பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறது. அந்த காமத்தையும் குரோதத்தையும் இந்த மதம் ஆச்சரியங்கள்லாம் வென்று பகவானை அந்த திரையெல்லாம் கிழித்து பகவானை அறிவதற்கு நம்மளால முடியும், சான்ஸ் வந்து இருக்கு அப்படின்றத பகவான் வந்து அங்க வந்து சொல்றாரு. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வந்து கடைசி பாட்டு ஆன்மீக வாழ்வோட மாபெரும் சவாலா இருக்கிறது நம்முடைய காமம். அந்த காமத்துல வந்து எங்கெங்க தான் இருக்குது, அது எந்தெந்த புலன் நம்ம உடல்ல வந்து எந்தெந்த இடங்கள்ல அந்த காமம் அமர்ந்து இருக்கு மாதாஜி? அதாவது ஐம்புலன்கள்னு சொல்லக்கூடிய செவி, ஐம்புலன்கள் சொல்லிடுங்க. அடுத்தது ஞானேந்திரியங்கள். அதான் மாதாஜி, ஐம்புலன்கள் தான் மனம் புத்தி புலன்கள். அதுல வந்து அது அமர்ந்திருக்கு. இது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. அதை எப்படி போக்கணும் அப்படிங்கிறதையும் அதுலயே பகவான் வந்து சொல்லிட்டாரு. காமத்தோட நிலைகள், அதோட வகைகள், அது வந்து எப்படி நம்ம உடல்ல வந்து எந்தெந்த உறுப்புகள்ல இருக்குது, அதை எப்படி நம்ம போக்குறதுங்கிறதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம். அடுத்து அது வந்து கடைசி பாட்டு. அதுதான் நம்மளுடைய நம்மளுடைய எதிரியா இருக்கிறதும் அதுதான். அதை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது? நம்ம புலன்களை கட்டுப்படுத்துறது மூலமாக, மனத்தால நம்ம வந்து ஜபம் பண்றது மூலமா, ஆன்மீக அறிவு மூலமா நம்ம வந்து அதை வீழ்த்தலாம் அப்படிங்கிறது நம்ம படிச்சோம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து அர்ஜுனன் வந்து என்ன கேட்கிறாரு, துறவா செய்யலாம், எது செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. உண்மையான துறவு எது அப்படின்னு எல்லாம் கேட்கிறாரு இல்லையா? அது பார்த்தோம் ஃபர்ஸ்ட் இதுல. அப்ப வந்து என்ன சொல்றாரு, நம்முடைய உரிமை உணர்வுகள்ல இருந்து விடுபட்டு இருத்தல். நமக்கு உரிமையான பொருள்ல இருந்து நமக்கு அது சொந்தம் இல்லை, அதாவது இதெல்லாம் தற்காலிகமானது அப்படிங்கறத நினைச்சு அதுல அனுபவிக்கக்கூடிய ஆசையை நம்ம வந்து துறக்கணும், விடுபடணும். அதுல இருந்து செயல்கள் வந்து சும்மா செயலற்று இருக்கிறது வந்து துறவு கிடையாது. செயல் செய்யணும், அதே சமயம் பற்றற்று செய்யணும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உண்மையான துறவு அப்படிங்கிறது. அப்புறம் பற்றின்மையை நம்ம அதிகமா வளர்த்துக்கிறதுனால யாரை திருப்திப்படுத்தணும்? பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும். நம்மளுடைய சுயபுலன்களை திருப்திப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து 2வது பார்ட்ல என்ன பார்த்தோம்? யோகம்னா என்ன?
அதாவது 2 விதமான நிலைகள்ல மக்களுடைய வாழ்க்கை இருக்குது. ஒண்ணு பாவ வாழ்க்கை வாழறாங்க, இன்னொருத்தவங்க பாவமின்மை. அதாவது மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, பலன் கருதி செயல்களில் ஈடுபடுறாங்க. அவங்க வந்து கர்மிகள். அந்த கர்மா வந்து 2 வகையில் சொல்லப்படுது. கர்ம காண்டா ஒண்ணு, கர்ம யோகம் ஒண்ணு. அது 2 கர்ம காண்டாங்கிறது பலன் கருதி செயல்படுறது. அது வந்து பாவச் செயல் தான். கிட்டத்தட்ட முக்காவாசி பாவச் செயல்ல தான் நம்மளை கொண்டு விடும். கர்ம யோகம்ங்கிறது நம்ம பலன்களை அர்ப்பணிக்கிறது. அது எப்படி? அது 2 வகைப்படுது. சகாம கர்மா, நிஷ்காம கர்மா. சகாம கர்மான்னா என்னது, யாரா சொல்ல முடியுமா? நிஷ்காம கர்மான்னா என்னன்னு சொல்ல முடியுமா? நிஷ்காம கர்ம எந்த பலனையும் பகவானுக்கு அர்ப்பணித்தல். வெரி குட், சூப்பர். அடுத்தது சகாம கர்மாங்கிறது பலனில் பற்று வைக்காமல் செய்யப்படுவது. அது கர்ம யோகம். அந்த கர்மயோகத்தோட 2 பார்ட்டு தான் சகாம கர்மா ஒண்ணு, நிஷ்காம கர்மா ஒண்ணு. நிஷ்காம கர்மா மாதேஜி சொல்லிட்டாங்க. சகாம கர்மான்னா நாம என்ன செய்யணும்னா, நமக்கு சம்பாதிக்கக்கூடிய பொருள்ல நமக்கு தேவையானதையும் வச்சுக்கிட்டு பொதுமக்களுக்கு தேவையானதும் பொதுவான செயல்ல, அதாவது சமூக தொண்டுல மாற்றுவோம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ இல்ல NGO மூலமா இப்ப என்ன பண்றாங்க, நிறைய பேர் சமூக தொண்டு செய்யறாங்க இல்லையா? அனாதை ஆசிரமத்துக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு, இப்படி அனாதைகளுக்கு இதுங்கெல்லாம் செலவு பண்றதெல்லாம் வந்து சகாம கர்மால வரும். அந்த மாதிரி செய்யக்கூடியது சகாமம். இது கர்ம யோகம் தான். இதுவும் இது 2 வகை. ஒண்ணு சகாம கர்மா, ஒண்ணு நிஷ்காம கர்மா. இதை படிச்சோம். அடுத்தது ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை பத்தி பார்த்தோம். அது என்ன? உதாரணம், அதாவது ஒரு பெரிய மனிதன் வந்து இந்த உலகத்துல வாழறாங்க, ஒரு ராஜாவோ இல்ல இந்த காலத்துல வந்து யாரும் மினிஸ்டர் தான் இருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இந்த நாட்டுல இருக்க மக்களுக்கு ஒரு வழிகாட்டியா வாழணும். அவங்க எந்த நல்வழியில அரசாட்சி புரிஞ்சா மக்களும் நல்வழியில இருப்பாங்க. அவங்களே வந்து திருடனா இருந்தா மக்களும் என்ன செய்வாங்க, அதே வழியை தான் பின்பற்றுவாங்க. அதனால என்ன செய்யணும், நாம அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு முடியும், நம்ம சுய ஒழுக்கத்தோட வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கடைசி பாட்டு மாதாஜி, ரமணி மாதாஜி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஃபோர்த்து சாப்டரோட ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம். இதுல என்னன்னா நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, நித்தியமான கல்வி. ஃபர்ஸ்ட் வந்து 1ல இருந்து 10 முடியா கொடுத்துருக்குறாங்க. என்ன நித்தியமான கல்வின்னா, பகவத்கீதை தோன்றிய வரலாறு பார்க்க போறோம். பகவான் தோன்றிய வரலாறு அது எல்லாமே அதுல வரும். என்னன்னா இந்த கல்வியை, நித்தியமான இந்த கல்வின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது டிரான்ஸ்டென்டல் நாலேஜ். அந்த நாலேஜை யாருக்கிட்ட இருந்து நம்மளால பெற முடியும், அது பெறக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னு எல்லாம் பார்க்க போறோம். பெறக்கூடிய தகுதி ஒண்ணு பக்தரனா இருக்கணும், அல்லது இறைவனுக்கு நண்பனா இருக்கணும். அப்புறம் வந்து கேட்கிறவங்கள்ட்ட ஒரு தகுந்த வினாவா கேட்கணும். இந்த பாட சம்பந்தமான கேள்விகளை கேட்கணும். அதை தாண்டி தேவையற்ற கேள்விகளை கேட்காம இதுக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்கணும். அப்புறம் ஆச்சாரியர்களுடைய கட்டளைகளை பின்பற்றணும். இதே மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியவங்க வந்து என்ன செய்யறாங்க, அந்த கல்வியை கற்பதற்கான தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரிடமிருந்து பெறுவது அந்த கல்வியை? அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சீட பரம்பரையின் மூலமாக வரும் ஆச்சாரியர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். அடுத்தது அது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அந்த கல்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் எப்பொழுதெல்லாம் அவதாரம் பண்றாரு, அவர் அவதாரம் பண்றதுக்கான காரணம் என்ன, அந்த அறிவை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பயன் விளைய போகுது, இதை பத்தி எல்லாம் வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து கிருஷ்ணர் தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். 11ல இருந்து 15 வரையிலும் உள்ள தவறான கருத்துக்களை அகற்றுகிறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்தது 16ல இருந்து 24 வரையிலும் செயல்களின் விளைவுகளை அகற்றுதல். நம்ம செய்யக்கூடிய செயல்களோட விளைவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு பின் விளைவு இருக்கும். அதை எப்படி அகற்ற முடியும்? நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து கர்மாவா செய்யலாம், அல்ல விகர்மாவா செய்யலாம், இல்ல அகர்மாவா செய்யலாம். அது எது செஞ்சா விளைவு வராது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதெல்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்குது. கடைசியா வந்து யாகங்கள், அதாவது சாக்ரிஃபைசஸ் பத்தி 25ல இருந்து 42 வரையில உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த யாகங்கள்லாம் எப்படிப்பட்டதுன்னா, மிக உயர்ந்த யாகங்கள். இந்த காலத்துல எல்லாம் செய்ய முடியாது, சத்தியயுகத்துல செய்யப்பட்டது. அதனாலதான் அதுக்கு நமக்கு இந்த காலத்துல செய்யறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, திருநாம உச்சாடனம், ஜபம் பண்ணுங்க. அப்புறம் சாஸ்திர புஸ்தகங்கள் எல்லாம் படிங்க. எந்த புஸ்தகம் சாஸ்திரம்? பகவத்கீதை, பாகவதம்லாம் சாஸ்திரங்கள் தான். அதை படிங்க. புலன்களை கட்டுப்படுத்துங்கள். இதன் மூலமா நாம
யாகம் செஞ்சதோட பலனை நாம் அனுபவிக்கலாம். அப்புறம் திறனும் குணநலனும், யாகங்களுடைய திறனும் குணநலன்களும், யாகத்தை கற்பிக்கும் ஆசிரியர், இதை பத்தி எல்லாம் வந்து நம்ம அந்த லாஸ்ட் பார்ட்ல படிக்க போறோம். இப்ப 4ஆம் அத்தியாயத்தோட சுருக்கம் தான் இது கொடுத்துருக்காங்க. 1லேருந்து 10 வந்து நித்தியமான கல்வியை பற்றியது. 11லேருந்து 15 வந்து தவறான கருத்துக்களை பகவான் அகற்றுகிறார். 14லேருந்து 24 வந்து செயல்களின் விளைவுகளை அகற்றுதல். கடைசி பாட்டு வந்து 25லேருந்து 42 யாகங்கள் பற்றியது. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து நம்ம வச்சிருக்கணுமே. இப்போ இந்த புக்கு எல்லாருக்கிட்டையும் இருக்கா, யார்கிட்டயாவது இல்லாம இருக்குதா? யாராவது வாங்கலைன்னா இதை பாருங்க. இந்த புஸ்தகம் தான் நீங்க எல்லாம் வாங்கணும். பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு இருக்கும். ஸ்ரீல பிரபுபாதா தான் அதுக்கு உரை எழுதியிருப்பாங்க. இங்கிலீஷ்ல பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படின்னு இருக்கும். இங்கிலீஷோ தமிழோ எது வேணுமோ இந்த புஸ்தகத்தை தான் நீங்க எல்லாம் வாங்கணும். அதுக்கு தான் இதை கொடுத்துருக்குறாங்க. இதுல தான் நம்ம வந்து இஸ்கான் பாடம் நடத்துறதுனால இந்த புக்கை வாங்கிக்கிங்க. வாங்காதவங்க இதை வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி யார் படிக்கிறீங்க? யோகேஸ்வரி மாதாஜி. கீழ இருந்து போலாம் மாதாஜி. ஓகே யோகேஸ்வரி மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்லோகம் வாசிக்க முடியுமா மாதாஜி வாசிங்க மாதாஜி. யோகேஸ்வரி மாதாஜி. ஸ்லோகம் வாசிக்க முடியாதவங்க பொருள் ஸ்லோகம் 1. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் பிராக்தவானமவ்யயம் விவஸ்வான் மனேவ பிராஹா மனுரிஷ்வாகவே பிரவீத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு விஸ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம் அப்படிங்கிறாரு. இந்த யோக விஞ்ஞானம்னு அவர் எதை குறிப்பிடுறாரு? இப்ப பகவத்கீதை ஞானம் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். கர்ம யோகம், அப்புறம் வந்து பக்தி யோகம், அப்புறம் ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இப்படி பல விதமா இந்த யோகம்னு இதுல வருது இந்த புஸ்தகத்துல. இந்த யோக விஞ்ஞானத்தை இப்ப அர்ஜுனருக்கு வந்து குருஷேத்திர வாரில் வந்து சொல்றாரு பகவான். அந்த 18 நாள் போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த கீதா உபதேசம் அவருக்கு நடக்குது. ஆனா அர்ஜுனர்ட்ட அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? இந்த உபதேசத்தை யாருக்கு? நான் சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு முன்னாடியே உபதேசிச்சிட்டேன். உனக்கு மட்டும் இல்ல, நான் ஏற்கனவே உபதேசம் பண்ணியிருக்கேன். அந்த விவஸ்வான் என்ன செஞ்சாரு? சூரிய கடவுளோட பேரு விவஸ்வான். அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, மனித குல தந்தை, அதாவது மனு யாரு? மனித குல தந்தை. அந்த மனுவுக்கு சொன்னாரு. மனு யாருக்கு சொன்னாரு? அந்த சூர்யா டைனாஸ்டில வரக்கூடிய இஷ்வாகு மன்னர், அதாவது ராமர் குலத்துக்கு முந்தின இது அவங்களோட முன்னோடிகள். அந்த இஷ்வாகு மன்னனுக்கு இதை முறையே தெரிவித்தனர், உபதேசித்தனர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடவுள் இதைதான் சொல்லியிருக்காரு. உன்னத அறிவின் தோற்றம், அதாவது இந்த கீதை வந்து எப்பொழுது தோன்றியது, அது வேத கால அளவுப்படி எவ்வளவு கால அளவு கொண்டது, அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். பகவத்கீதை அது வந்து வேதங்களை தான் வந்து இங்க கீதையா வந்து பகவான் சொல்லியிருக்கிறாரு. நமக்கு ஈஸியா புரியும்படியா சொல்லியிருக்கிறாரு. அது கடவுளுடைய வாயிலிருந்து வந்தது. வேற யாராலையும் எழுதினதோ யாரும் ஏற்றினதோ இல்ல. அபருஷேய அப்படின்னா கடவுளுடைய திருவாயிலிருந்து வந்தது, குறைபாடு அற்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து அதைதான் சொல்லிருக்காங்க. பகவத்கீதை வந்து அந்த நிலையில தான் வந்து இங்க வந்திருக்கு. பாகவதம், இங்க கிருஷ்ணா புக்கு, இது எல்லாமே வந்து வேதங்களுக்கு சமமான நிலையில இருக்கக்கூடிய நூல்கள் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இங்க வேத கால அளவு கொடுத்திருக்கிறாங்க. வேத காலத்து அளவு என்ன? 4 யுகங்களில் சுழற்சி ஒரு மகாயுகம் அல்லது சதுர்யுகம் எனப்படுகிறது. சூரிய பூமி வருடங்களை இங்க கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா என்ன? நம்ம இந்த பூமியில நம்ம கணக்கிடுற காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்திய யுகம் பாத்தீங்கன்னா பொற்காலம்னு சொல்லப்படுது. நம்ம 4 யுகங்கள் கொண்டது நம்ம கால அளவுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்தது சத்திய யுகம். அந்த காலகட்டத்துல எப்படி இருந்தாங்கன்னா பொற்காலம் அப்படின்னா என்ன? அந்த காலகட்டத்துல அவ்வளவு அப்பழுக்கு இல்லாம எல்லாரும் இருந்தாங்க, மக்கள் இருந்தாங்க, ஆயுள் நீட்டிச்சு இருந்தது, எல்லாமே நல்ல விதமா நடந்ததுனால அது வந்து பொற்காலம். அதோட கால அளவும் அதிகம், அவங்க வாழ்ந்த மக்களோட வயசும் அதிகம். 1,00,000 ஆண்டுகள் ஆண்டாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்களோட அந்த காலகட்டம் எவ்வளவு அப்படின்னா 17,68,000 வருடங்கள் வந்து சத்தியயுகம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது திரேதாயுகம்.
அதுக்கு அடுத்தது வந்து ராமர் வாழ்ந்த அந்த திரேதாயுகம் வந்து வெள்ளி காலம் அப்படின்னு சொல்றாங்க. அதோட கால அளவு வந்து 12,96,000 ஆண்டுகள் வந்து அந்த கால அளவு அதோட இது. அப்ப 10,000 வருடங்கள் மக்கள்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அடுத்தது துவாபர யுகம். துவாபர யுகம் பார்த்தீங்கன்னா வெண்கல காலம், கிருஷ்ணர் வாழ்ந்த காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து அதோட காலகட்டம் எவ்வளவு 8,64,000 ஆண்டுகள். மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து 1000 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அடுத்தது கலியுகம். இது வந்து இரும்பு காலம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இருக்கலையே மோசமான ஒரு காலத்துலதான் நாமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதோட ஆயுட்காலம் எவ்வளவுன்னா 4,32,000 ஆண்டுகள். இந்த கலியுகமே இன்னும் அவ்வளவு வருஷம் இருக்குது அப்படின்னா பாருங்க. இதுல மக்களுடைய ஆயுட்காலம் எவ்வளவுன்னா மேக்சிமம் 100 இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஆனா மேக்சிமம் வந்து 100 வருஷங்கள் வந்து ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. 2 மாதாஜி. உமாபதி பிரபுஜி ஏவம் பரம் பிரப்தம் இமாம் ராஜ்யஸ்ய விதுஹ சகாலநேக மகதா யோக நஷ்ட பிரபுத. உன்னதமான இவ்விஞ்ஞான சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அதாவது இப்ப பகவான் சொன்னார் இல்லையா, விவஸ்வானுக்கு சொன்ன அந்த விஞ்ஞானம் வந்து சீட பரம்பரை வழியா வந்து என்ன செய்யுது, ஒவ்வொரு மன்னர்கள் விஸ்வாகு மன்னர் வழி வந்தவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே தொடர்ந்து கண்டினியூ ஆகி வந்திருக்குது. ஆனா அது ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யுது, காலப்போக்கில் அந்த சங்கிலி அருந்துனா என்ன தனித்தனியா விட்டு ஆயிடும் இல்லையா, அந்த மாதிரி தொடர் வந்து விட்டு போனதுனால அந்த விஞ்ஞானம் மறைஞ்சிட்டது போல காணப்படுது. அந்த மக்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் எப்படி அந்த நம்ம பகவத் ஞானத்துல இருக்கமா இல்லையாங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை முறையை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதை வாழ்க்கையை கடைபிடிக்கல, அதனால என்ன செய்யறாரு, மறுபடியும் அதை புதுப்பிக்கணும். அப்படிங்கிறதுனாலதான் அவருடைய திருவுள்ளம் என்ன நினைக்குது அப்படின்னா, அர்ஜுனனை வச்சு இந்த பகவத்கீதையை மறுபடியும் இந்த உலகத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத யோசிச்சுதான் அர்ஜுனன் மனசுல பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தி போர் புரிய மாட்டேன் நல்லா அவரை சொல்ல வச்சு நமக்கு இந்த பகவத் ஞானத்தை பகவான் இங்க கொடுக்குறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். காலத்தின் செயல்பாடு, ஆன்மீக அறிவை அடையும் முறை சரியான செயல்முறையா அதுல தவறான செயல்முறையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வழியில நாம ஆன்மீக அறிவை அடைய முடியும் அப்படிங்கிறத இங்க பாத்தீங்கன்னா, காலத்துக்கு வந்து உதாரணமா இங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த காலத்துல வந்து நமக்கு கடிகாரம், டிஜிட்டல் கடிகாரம் எல்லாம் கூட வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல வந்து இப்படிதான் ஒரு ஜாடி, இங்க ஒரு மேலும் கீழுமா ஒரு ஜாடி இருக்கும், அதுல மணலை கொட்டிடுவாங்க. அந்த மணல் வந்து துளி துளி துளியா கீழே வரும், இறங்கும். அந்த மணல் இறங்குற துளியை வச்சுதான் வந்து மணி டைமை வந்து கணக்கு பண்ணுவாங்க. இல்லைன்னா சூரியனோட உதயம் காலம், அது நண்பகல் நடுவானத்துக்கு வர்றது, அப்புறம் சாயந்தரத்துல வந்து மறையக்கூடிய அந்த காலம் வச்சுதான் அதெல்லாம் அடையாளம் வச்சுதான் அவங்க எல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, முற்காலத்துல மணி கண்டுபிடிச்சாங்க, டைமை கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த காலத்துல என்னாச்சு, இந்த மாதிரி கடிகாரம் எல்லாம் வந்துருச்சு. காலத்தின் செயல்பாடு அனைத்தையும் அழிக்கக்கூடியது. ஒவ்வொரு காலகட்டத்துல என்ன ஆகுது, எல்லாம் மாறுதலுக்கு உட்படுது. இங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் எதெல்லாம் வந்து ஆர்வத்தை தெரிவிக்கிறாங்கன்னா, இளமையோட இருக்கிறது, அழகு, ஞாபக சக்தி, அப்புறம் பார்வைத்திறன், ஆரோக்கியம், கட்டடம், பைக்கு, காரு, மொபைலு, போனு, துணிமணி எல்லாத்துலயும் மாற்றம் வந்துட்டு. முன்ன காலத்துல இதெல்லாம் பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, ரொம்ப இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தாங்க. ஆனா இப்ப என்ன செய்யுது, இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் மாறுதலுக்கு உட்பட்டது. அதே மாதிரிதான் ஆயுளும் மாறுதலுக்கு உட்பட்டதா வருது. ஞாபக சக்தி குறையுது, பார்வை திறன் குறையுது, ஆரோக்கியம் குறையுது. எல்லாமே என்ன நவீன காலகட்டத்துக்கு தான் மாதிரி நம்ம வாழ்க்கையோட வாழும்போது அந்த மாதிரி காலத்தினால் அழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து என்னன்னா, இது சம்பிரதாயம். நம்மளுடைய 4 விதமான சம்பிரதாயங்கள் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே கிருஷ்ணர்ட்ட இருந்து வந்ததுதான். ஆனா 4 வழியில இருக்குது. என்னென்ன சம்பிரதாயங்கள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பகவான் என்ன செஞ்சாரு, பிரம்மாவுக்கு அந்த அறிவை கொடுத்தாரு. வேதங்களுடைய அறிவை வந்து பிரம்மாவுக்கு கொடுத்தாரு. அந்த பிரம்மா மூலமா யாருக்கு வந்தது, இங்க வந்து மாதவாச்சாரியார் மூலமா அந்த சம்பிரதாயம் வளருது.
அது வந்து பிரம்ம கௌடிய மாதவ சம்பிரதாயம். நாம வந்து இஸ்கான்ல ஃபாலோ பண்றது இதுதான். கௌடியங்கிறது வங்காளம், பிரம்மாங்கிறது பிரம்மாவை குறிக்குது, மாதவங்கிறது மாத்வாச்சாரியாரை குறிக்குது. ஆக மொத்தம் பிரம்ம கௌடிய மாதவ சம்பிரதாயம் தான் நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது பகவான்கிட்ட இருந்து யாருக்கு போச்சுன்னா லக்ஷ்மி, மகாலட்சுமிக்கே அவர் வந்து இந்த உபதேசங்கள் செஞ்சிருக்கிறாரு இந்த வேதங்களை. அவங்க வந்து அவங்களுடைய சம்பிரதாயத்துல யாரு எடுத்துட்டு போறான்னா ராமானுஜாச்சாரியார். எல்லாருக்கும் தெரியும் ராமானுஜாச்சாரியார. இது வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுது. ஸ்ரீனா மகாலட்சுமி, ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்னு தெரியப்படுது. அடுத்தது இது வந்து பகவான்கிட்ட இருந்து யாருக்கு வந்தது? சிவபெருமானுக்கு சொல்லி இருக்கிறாரு. சிவபெருமானுடைய டிசிபிள்ஸ் எல்லாம் யாருன்னா அதுல விஷ்ணு சுவாமிங்கிறவர் புகழ்பெற்றவரா இருக்காரு. அவரோட வழியில நிறைய பேர் இந்த சம்பிரதாயத்தை கடைபிடிக்கிறாங்க. இது வந்து ருத்ர சம்பிரதாயம். ருத்ரன்னா சிவன் நமக்கு தெரியும். அந்த ருத்ர சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியா வந்து இது வந்து யாருக்கு சொல்லிருக்காரு? சனத்குமாரர்கள் 4 பேர் இருக்காங்க இல்லையா? சனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர், சனத்குமாரர் அப்படின்னு 4 குழந்தை வடிவத்திலே இருப்பாங்க, வளர மாட்டாங்க. அந்த முனிவர்களுக்கு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவங்களுடைய டிசிபிள்ஸ் யாரு அப்படின்னா நிம்பகாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு குரு மூலமா அந்த பரம்பரை வளருது. அது வந்து இது வந்து குமார சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் பிரம்மகௌடிய சம்பிரதாயம், பிரம்மகௌடிய மாதவ சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம் 4 வகையில இருக்கு. ஆனா 4மே எங்க போய் முடியுது? கிருஷ்ணர்கிட்ட தான் போய் முடியுது. எல்லாமே அவர்கிட்ட தான் போய் அடைக்கலம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குரு பரம்பரை இங்க கொடுத்துருக்குறாங்க. பகவான் கிருஷ்ணர்கிட்ட இருந்து இங்க பிரம்மாவுக்கு வருது. பிரம்மா வந்து நாரதருக்கு சொல்றாரு, நாரதர் வந்து வியாசருக்கு சொல்றாரு, வியாசர் மத்வாச்சாரியாருக்கு சொல்றாரு. இப்படி அந்த குரு பரம்பரை இறங்கி வந்து இப்ப லாஸ்டா நம்ம பரம்பரையில இருக்கிறது யாருன்னா ஸ்ரீல பிரபுபாதா. அவங்கதான் 32வது குருவா இந்த சம்பிரதாயத்துல இருக்கிறாங்க. அடுத்தது இங்க தவறான செயல்முறைன்னு பார்த்தோம்ல, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளாததல். நம்ம வந்து என்ன பண்றோம்? தப்பு தப்பா வந்து என்ன பண்றோம்? நம்ம இந்த இந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களே அதுதான். நிறைய கடவுள்கள் நம்ம வந்து யாரை முழுமுதற் கடவுளா ஏத்துக்கணும்னே நமக்கு தெரியாம எல்லாரையும் வணங்குவோம். அது வந்து என்ன ஆகுதுன்னா பல வழியில நம்ம பண்ணணும்னா அது ஒரு வழியா போகாது. கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நம்ம கீதை வந்து நமக்கு உதவி சொன்னது. அதை ஏற்றுக்காம இருக்கிறது ஒண்ணு. பரம்பரை முறையை பின்பற்றாது. பரம்பரையில குரு பரம்பரையில வரவங்கள்ட்ட இருந்து கேட்காம சும்மா வந்து என்ன செய்யறாங்க, நிறைய பேர் வந்து காசுக்காக காதாகாசம் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம கல்வி கற்றோம்னா அவங்க வந்து அது சுவை விட்டுறதுக்காக தன்னுடைய கற்பனை எல்லாம் சேர்த்து சொல்லிடுவாங்க. பகவத்கீதைக்கு உரை எழுதினவங்களே அந்த மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த உண்மை உருவில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை வாங்கணும் அப்படின்னு நம்ம இஸ்கான் வலியுறுத்துறாங்க. 2வது. 3வது வந்து மனம் போன போக்கில் விளக்கம் கற்பித்தல். அதை வந்து சொல்லி கொடுக்குறவங்களும் என்ன செய்யறாங்க, தன்னுடைய கற்பனை எல்லாம் கலந்து சொல்லி தராங்க. ஒரு கதை சொல்லலாம், தப்பு கிடையாது உதாரணத்துக்கு. ஆனா அதுல இருக்க கருத்துக்களையே மாற்றி சொல்றது இருக்கு இல்லையா, அது வந்து தவறான விஷயம். அது என்ன பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை அப்படியே ஒரு பரம்பரையில கொண்டு வருவாங்க. நாம விருப்பத்துக்கு நம்ம மாத்தணும்னா அது வந்து தவறான செயல்முறையா ஆகுது அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. தலைவர்களும் நிர்வாகிகளும் பகவத்கீதை விஞ்ஞானத்தை அறிந்து பின்பற்றுதல் அவசியம். இப்ப நாட்டுக்கு தலைவனா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும், இல்ல ஒரு கம்பெனிக்கு தலைவரா இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு தலைவனா இருக்கட்டும், அவங்க எல்லாம் என்ன செய்யணும்? இந்த பகவத்கீதையை ஃபாலோ பண்ணணும். இப்ப நம்ம பிரதமர் மோடி வந்து அதுதான் செய்யறாங்க. பகவத்கீதையை தான் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வந்து என்ன பண்ணாங்க, ப்ரெசென்ட் பண்றாங்க. நாம எல்லாமே என்ன செய்யணும்? குழந்தைங்களோட பர்த்டேயோ இல்ல கல்யாணமோ அதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி புக்ஸம் வாங்கி பரிசா கொடுக்கலாம். அது வந்து என்ன செய்யும்? ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்கு உதவும். மக்களை சரியான முறையில் வழிநடத்த அவர்களுக்கு இது மிகவும் அவசியம். ஒரு ராஜாவா இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க? எதுக்காக மன்னர்களுக்கு முதல்ல பகவத்கீதை கொண்டு போனாங்க? இஷ்வாகு மன்னனுக்கு எதுக்கு கொடுத்தாங்க? அந்த நாட்டு மக்களுக்கு அவங்க மூலமா, ராஜா மூலமா தான் மக்களுக்கு போய் சேரும். அதனாலதான் மன்னர்களுக்கு அந்த அறிவை வந்து முதல்ல கொடுத்துருக்குறாங்க. அதனால தலைவர்கள் வந்து இதை வந்து முக்கியமா இதோட அவசியத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து மின்விசை தோற்றுவிக்கும் இடத்துடன் உங்கள் பிளக்கை இணைக்கவும். இப்ப நம்ம வந்து மொபைல் போன் வந்து சார்ஜ் பண்ணோம்னா என்ன செய்வோம்? பிளக்ல கொண்டு நம்ம சொருகுவோம் அந்த நம்மளுடைய போனோட சார்ஜரை.
அது செய்யலைன்னா நமக்கு என்ன செய்யாது, சார்ஜ் வந்து மின்சாரம் வந்து பிளக்ல சொருவாம நம்ம வேற எதுலையாவது வச்சுட்டோம்னா நமக்கு வந்து என்ன கிடைக்காது, கனெக்ஷன் கிடைக்காது. அது மாதிரிதான் நாம என்ன செய்யணும், யாருக்கிட்ட இருந்து நம்ம இந்த கல்வியை, ஆன்மீக கல்வியை கத்துக்கணும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரை மிக மிக அவசியமானது. சீட பரம்பரையில வரக்கூடிய ஆச்சாரியர்கள்ட்ட இருந்து நாம வந்து இந்த கல்வியை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 படிங்க மாதாஜி. हरे कृष्ण महाराज। ஹரே सा एवायां मया ते तद्य योगः प्रोक्तः पुरातन भक्त मे सखा सेदि ரகசியம் ஹேயேதத் உத்தமம். பரமனுடன் உறவு கொள்வதற்கு பற்றிய அதே பலம் பெறும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனுமானதனால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. இந்த ஆச்சாரிய மூலமா கத்துக்கக்கூடிய கல்வி யாருக்கு போய் சேரணும் அப்படின்னா, பகவான் மேல பக்தி கொண்டவனா இருக்கணும், பகவானுக்கு நண்பனா. இப்ப அந்த இடத்துல நண்பனா யார் இருக்கா, அர்ஜுனன் இருக்காரு. அவர் நேரடியா பகவான்கிட்ட இருந்து அந்த உபதேசங்களை கேட்டுக்கிறாரு. இறைவனுக்கும் நமக்கு உள்ள அந்த தொடர்பை வந்து பகவானே எடுத்து சொல்றாரு. யாருக்கு சொல்றாரு, பக்தனாவும் நண்பனாவும் இருக்கிறதுனால அந்த ரகசிய விஞ்ஞானத்தை நான் உனக்கு சொல்ல முடியும். ஏன்னா நீ தான் புரிஞ்சுக்குவ, பொறாமை கொண்டவர்களால புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படிங்கிறத சொல்றாரு பகவான். உன்னத அறிவை பெறக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு, பக்தர்களுக்கு இருக்கு. அடுத்தது நண்பர்கள். இங்க பாத்தீங்கன்னா இங்க சுதாமா நண்பரா கட்டியிருக்காங்க, இங்க வந்து இந்த பழவிக்கிரமா பக்தரா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கு அப்படின்னு. 4 படிங்க மாதாஜி. திருநாவுக்கரசு பிரபுஜி படிங்க பிரபுஜி. திருநாவுக்கரசு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினாவினான் சூரிய தேவனான விஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வருது. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் சமகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த துவாபர யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல அர்ஜுனனுக்கு இந்த கீதையை சொல்றாரு. ஆனா ஏற்கனவே நான் விவசாயனுக்கு சொல்லிட்டேன்னு சொல்றீங்களே, அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா நீங்களும் நானும் வந்து அவங்கள விட வயசுல பெரியவர் இல்லையா விவசாயம்? ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு முன்னாடியே விவசாயம் தோன்றிட்டாரு. அப்ப எப்படி நீங்க உங்களை விட பெரியவரா இருக்கக்கூடிய விவசாயனுக்கு உங்களால எப்படி அந்த விஞ்ஞானத்தை சொல்ல முடிஞ்சது? அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அர்ஜுனனுக்கு தெரியாதது இல்ல, நாமெல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த கேள்வியை அவர் வந்து அங்க கேட்கிறாரு. பகவான் என்ன சொல்றாரு பார்ப்போம். அர்ஜுனனின் கேள்வி, அறியாமையில் உள்ள மக்களை குழப்பத்திலிருந்து விடுவிக்கும். நம்மளோட அறிவு இல்லாம சிற்றறிவு படைத்த மக்களுக்கு வந்து நம்ம அதுல இருந்து நம்மளை தெளிய வைக்கிறதுக்கும், நாஸ்திகர்களின் மனப்பான்மையை முறியடிக்கும். கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களோட மனப்பான்மை, அவங்களோட போக்க தடுத்து நிறுத்துறதுக்கும் கிருஷ்ணரிடம் இருந்து நேரடியாக கேட்கும். அவருக்கு இன்னொரு ஆசை என்னன்னா, கிருஷ்ணர் வாயில இருந்து கேட்கணும்னு ஒரு ஆசை. இதுக்காக தான் வந்து அர்ஜுனர் வந்து இந்த 3 விஷயங்களுக்காக தான் அர்ஜுனர் வந்து இந்த கேள்வியை வந்து கேட்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 5 படிங்க. அதாவது சுபத்ரா மாதாஜி படிக்கிறீங்களா? சுபத்ரா மாதாஜி. அவங்க இல்லைன்னா சுஜாதா மாதாஜி படிங்க. சுபத்ரா மாதாஜி படிக்கிற மாதாஜி. பகுனி மே வேதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான் யம் வேத சர்வாணி ந தவம் வேந்த பரந்தப. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அதுவும் உன்னால் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து அவர் அர்ச்சனை கேட்ட கேள்விக்கு, எப்படி வயதில் மூத்தவரான விவஸ்வானுக்கு நீங்க இந்த அறிவுரையை சொன்னீங்க, எனக்கு புரியல சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு தான் பகவான் சொல்றாரு, இந்த பிறவியில் இல்லை அர்ஜுனா, நீ நானும் பல பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கோம். எல்லா பிறவிலையும் அர்ஜுனனும் பகவானும் ஒன்னாவே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பகவான் சொல்றாரு. பல பல பிறவிகள். உதாரணத்துக்கு நரநாராயணரா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பத்ரிகாசிரமத்துல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க யாருன்னா அந்த முனிவர்கள் வந்து அர்ஜுனரும் கிருஷ்ணரும் தான் அங்க வந்து அந்த பிறவி எடுத்தவங்க.
அந்த மாதிரி பல பிறவிகள் எடுத்து ஒண்ணா வந்தப்போ நான் வந்து அப்போ வந்து உபதேசம் பண்ணினேன். எல்லா பிறவிகளையும் என்னால நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் அர்ஜுனா, ஆனால் உன்னால் அது முடியாது. ஏன்னா நீ ஒரு ஜீவாத்மா. பகவான் எப்படிப்பட்டவர்? எல்லாத்தையும் அனைத்தையும் கடந்த பரம புருஷ பகவான். அவருக்கு எல்லாமே ஞாபகத்தில் வரும். அதாவது ஃபியூச்சர், ப்ரெசன்ட் அண்ட் பாஸ்ட் எல்லாமே அவருக்கு தெரியும். நமக்கு யாருக்கு தெரியாது? ஜீவாத்மாவுக்கு வந்து நம்ம பிறந்த உடலை விட்டோம்னா நம்ம எல்லாத்தையுமே மறந்து விடக்கூடிய நிலையில இருக்கிறோம். 6 படி. சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி படிக்கிறேன். அஜோ அபி சன்னவ்ய ஆத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபி சன் பிரகிருதிம் ஸ்வமாதிஷ்டாய சம்பவாம் யாத்மமாயையா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். ஸ்ரீகிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அஜோன்னா என்னன்னா பிறப்பற்றவர். பகவான் வந்து பிறப்பற்றவர். நாம தான் பிறந்து பிறந்து இறந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த உடல்ல மாறி மாறி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பகவான் அப்படி கிடையாது. பிறப்பற்றவர், எப்போதும் நித்தியமான நிலையில இருக்கக்கூடியவர். அவருடைய உடல் வந்து அழிவற்றது, நம்மளுடைய உடல் அழியக்கூடியது அப்படிங்கிறத சொல்றாரு. உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவன், என்னுடைய உடல் அழியாது. நானே என்ன செய்யறேன்? ஒவ்வொரு யுகங்கள்லயும் ஒவ்வொரு யுகத்திலையும் நான் வந்து என்ன செய்யறேன்? என்னுடைய விருப்பப்படி என்னோட ஒரு திவ்யமான உருவத்துல நான் தோன்றுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக தோன்றுகிறார் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். பிரம்ம சமீதியில என்ன சொல்லியிருக்காங்க? ராமாதிமூர்த்திஷு கலா நியமேன திஷ்டன் நானாவதார மகரோத் புவனேஷு இந்து கிருஷ்ணஸ்வயம் சம்பவத் பரமபுமான்யோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. 5.39 ஸ்லோகம் இது. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? ராமர், நரசிம்மர் போன்ற எண்ணற்ற அவதாரங்களாகவும் பல பல அவதாரங்கள் நமக்கு தெரிஞ்ச வரையில் நிறைய பேர் சொல்லலாம் பகவானுக்கு. அத்தனை அவதாரங்களாகவும் பல உப அவதாரங்களாகவும் என்னன்னு இருக்காரு? வாமனர், வராகர், நரசிம்மர், வந்து இதுனா மச்ச அவதாரம், குரும அவதாரம், அப்படி எண்ணற்ற அவதாரங்கள் வந்து எடுத்திருந்த போதிலும் அவர் என்ன சுயமாகனா என்ன? 2 கை ரூபமுடைய அந்த கிருஷ்ணன் முழுமுதற் கடவுளாக, அதுதான் சுயம் ரூபம். அந்த சுயம் ரூபத்திலையும் பரமபுருஷ பகவானான கோவிந்தனை நான் வழிபடுகிறேன் அப்படின்னு யார் பாடுறாரு? பிரம்மர் பாடுறாரு. இந்த பாட்டை வந்து பிரம்மர் பாடியிருக்கிறாரு. அவருடைய உன்னத நிலை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து வழிபாடு பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இது அப்படிப்பட்ட பிரம்மாவுடைய ஆயுள் காலத்தை இங்க கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாவுடைய ஆயுள் காலம் என்னன்னு பார்ப்போமா? இந்த கலியுகம் வந்து 4,32,000 வருஷம்னு பார்த்தோம். துவாபர யுகம் வந்து 8,64,000 ஆண்டு. அதாவது இப்படி பற்றி இங்க ஈஸியா வந்து கலியுகத்தோட கால அளவு எடுத்துங்க. 4,32,000 இன்ட்டு 2 அப்படின்னு போட்டா துவாபர யுகம். கலியுகம் இன்ட்டு 3 அப்படின்னு போட்டா திரேதாயுகம். கலியுகம் இன்ட்டு 4 போட்டிங்கன்னா சத்தியயுகம். அதான் அதோட கால அளவு. இப்படி பார்த்துக்கணும். இதெல்லாம் டபுள் பங்கு, 3 ட்ரிபிள் அப்படி 4 அப்படி வந்துருது. அந்த அளவுக்கு கால அளவுகள் இருக்கு. இந்த 4 கால அளவுகளையும் ஒன்னா கூட்டுனா என்ன வருமோ அதுதான் வந்து ஒரு திவ்ய யுகம், ஒரு சதுர்யுகம் அல்லது திவ்ய யுகம், மகாயுகம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த திவ்ய யுகம் வருது. அந்த திவ்ய யுகத்துல வந்து இந்த 4 யுகங்களும் சேர்ந்தது திவ்ய யுகம். அது போல வந்து 71 திவ்ய யுகங்கள் கொண்டது வந்து ஒரு மண்மந்திரம்னு சொல்லப்படுது. 4 யுகங்கள் சேர்ந்ததே நிறைய கால அளவு. அதை போல 71 திவ்ய யுகங்கள் கொண்டது ஒரு மண்மந்திரம். அது ஒரு மனுவோட ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் அந்த மனு வந்து எத்தனை பேர் மனுக்கள் வராங்க அப்படின்னா மொத்தம் 14 மனுக்கள் வராங்க. ஒரு மனுவோட காலகட்டம் இது. 14 மனுக்கள் வந்து யாருடைய காலத்துல வராங்கன்னா பிரம்மாவுடைய ஒரு பகலுக்கு வராங்க. ஒவ்வொரு பகல் காலத்துக்கும் 14 மனுக்கள் வந்து ஆட்சி புரியுறாங்க. அப்ப வந்து பிரம்மாவுடைய பகல் காலம் அப்படி என்ன சொல்லுதுன்னா ஒரு கல்பம். கல்பம்னா 1000 சதுர்யுகங்கள். இங்க வந்து 4 யுகங்கள் கொண்டது ஒரு திவ்ய யுகம் பார்த்தோம். 1000 சதுர்யுகங்கள் கொண்டது வந்து ஒரு கல்பம்னு சொல்லப்படுது. அந்த ஒரு கல்பம் மட்டுமே பிரம்மாவுடைய ஒரு பகல். அதை போல இன்னொரு 1000 யுகங்கள் சேர்ந்தா இன்னொரு கல்பம் வருது. அது அவருடைய இரவு காலம். அப்படியே அவருடைய ஆயுள் காலம் நீண்டது.
மொத்தமா அவரோட ஆயுட்காலத்தை கணக்கு பண்ணா 36,000 கல்பம் ஒரு ஆயுள்ல வருது. அவரு அப்படின்னா என்ன 311.04 லட்சம் கோடி ஆண்டுகள் அவர் வந்து உயிர் வாழறார் அப்படின்னு பிரம்மாவுடைய ஆயுட்காலத்தை இங்க கொடுத்திருக்கிறாங்க. நம்மளால கணக்கிடவே முடியாது. ஒண்ணு இருக்கு. இதுதான் பிரம்மாவுடைய ஆயுட்காலம். இதுல வந்து பிரம்மா வந்து இப்ப எவ்வளவு ஆயுட்காலத்துல இருக்காருன்னா 50 ஆண்டு கடந்துட்டாரு. இப்ப இருக்கிற பிரம்மாவுக்கு வந்து 50 வயசு முடிஞ்சிருச்சு. 51வது வயசுல இப்ப இருக்கிறாரு. அதனால அவருக்கு எவ்வளவு இன்னும் பாக்கி இருக்க வருஷம்னா 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் இன்னும் அவருக்கு பாக்கி இருக்குது. அது போல அவரோட காலகட்டத்துல வந்து மொத்தம் 14 மனுக்கள்னு சொன்னோம் இல்லையா, அதுல வந்து 6 மன்வந்திரங்கள் முடிஞ்சு இப்ப 7வது மனு இருந்திருக்கு. அதுதான் நம்ம வந்து நம்முடைய இதுல எல்லாம் விசேஷ நாட்கள்ல சொல்லுவாங்க வைவஸ்வத மனு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைவஸ்வத மனு தான் 7வது மனு. அவருடைய காலகட்டத்துல நாம எல்லாம் இருக்கிறோம். அவரோட காலமும் எவ்வளவு முடிஞ்சிருக்குன்னா 1851.428 மில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. பாக்கி இருக்கிறது அவ்வளவுதான். அது மாதிரி 4 யுகங்களும் வந்து 27 முறை வந்து இங்க சுழற்சி அடையுது. 27 முறை சுழற்சி அடையிறதுல மிச்சம் இருக்கிறது வந்து 116.64 மில்லியன் இயர்ஸ் பாக்கி இருக்கு. இது மாதிரி கால கணக்கு கொடுத்துருக்குறாங்க. சத்திய திரேதா மற்றும் துவாபர யுகங்கள் வந்து முடிஞ்சு பாக்கி இருக்கிறது வந்து 3.888 மில்லியன் இயர்ஸ் பாக்கி இருக்குது. கலியுகம் வந்து நம்ம காலம் பார்த்தோம்ல 4,32,000 வருடங்கள் பார்த்தோம். அதுல இப்ப எவ்வளவு கடந்திருக்குன்னா 5,117 வருடம் தான் கடந்திருக்கு. அப்படின்னா பாத்துங்க, இன்னும் 27 4 லட்சத்தினா எவ்வளவு 3,27,000 ஆண்டுகள் வந்து இன்னும் வந்து பாக்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கலியுகம் ஆரம்பமே இப்படி இருக்கு நமக்கு. இதோட பின் காலம் எப்படி இருக்கும்னா மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் வந்து இங்க நம்ம கால அளவு லைஃப் ஆஃப் மனுவோட கால அளவு இங்க கொடுத்துருக்காங்க. வந்து 4 யுகங்கள் வந்து 27 முறை சுழற்சி அடையும் போதுதான் ஒரு மனுவோட ஆட்சி காலம் இருக்குது. அதுல வந்து 116.64 மில்லியன் வந்து மிச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மனுவோட வாழ்க்கை காலத்துல எவ்வளவு முடிஞ்சிருக்குன்னா மிச்சம் இருக்கிறது 120.533 மில்லியன் இயர்ஸ். இந்த கணக்கெல்லாம் மட்டும் நம்ம குழப்பிக்க வேண்டாம். ஒரு எதுக்காக இவ்வளவு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனு பிறப்பறக்கு முன்னாடியே இந்த கீதையை வந்து பகவான் விவசானுக்கு சொல்லிட்டாரு. அப்படின்னா இந்த மனுவோட காலத்துக்கு முன்னாடியே விவசானுக்கு சொல்லியிருக்கிறாருன்னா அப்ப கீதை எப்போ பிறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே விவசான் வந்து இந்த கீதையை வந்து மனுவுக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்லியிருக்கிறாங்க. கீதா கேமன் எர்த் எப்போ வந்து அது பூமிக்கு இறங்கி வந்தது அப்படின்னா மகாபாரதத்துல சாந்தி பருவத்துல இதோட வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்காங்க. மகாபாரதம் படிச்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். திரேதாயுகத்தின் தொடக்கத்தில் திரேதாயுகம் தொடக்க போதில்லை அந்த டயத்துல வந்து விவஸ்வானால் மனுவுக்கு இந்த கீதையை சொல்லியிருக்காங்க. அப்ப திரேதாயுகத்து தொடங்குறதுக்கு முன்னாடியே பகவான் வந்து சொல்லிட்டாரு இந்த கீதைய அப்படின்னு சொல்ல தெரிஞ்சுக்கணும். மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் அவர் பூமியின் ராஜாவா இருக்கக்கூடிய இஷ்வாகுக்கு சொல்லியிருக்கிறாரு. அவர் யாரு? பகவான் ராமச்சந்திர தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி இஷ்வாகு. ஆகையால் மகாராஜா இஷ்வாவின் காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது. ராமருக்கும் முற்பட்ட காலத்துல இருந்தே மனித குலத்துக்கு இந்த கீதை இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தமா சொன்னா கீதை பூமியில வந்தது 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கீதை வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. பழமையானது, புராதனமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப பிரம்மாவுடைய ஒரு நாள் கணக்கெல்லாம் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய ஒரு நொடி வந்து நம்மளுடைய 1,00,000 ஆண்டு தான் அவருக்கு ஒரு நொடி. கன்சிமிட்ற நேரம் நம்மளோட கன்சிமிட்ற நேரம் வந்து அந்த அவருக்கு 1,00,000 ஆண்டுகள் அப்படின்னா பாத்துங்க அவருடைய வாழ்க்கை எவ்வளவு பெருசுன்னு. அவரோட நிமிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிடம் வந்து 1,00,000 × 60 லட்சம் ஆண்டுகள். ஒரு மணி நேரம்னு பாத்தீங்கன்னா அந்த நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கலாம். 3,60,3,60,60,00,000 அந்த ஆண்டுகள் வந்து ஒரு மணி நேரம். அதை போல ஒரு நாளுக்கு கணக்கு பண்ணோம்னா இன்ட்டு 24 அதை கணக்கு பண்ணிக்கணும். அந்த ஒரு மணி நேரம் இன்ட்டு 24 போட்டீங்கன்னா அவருடைய ஒரு நாள்
இப்படி பிரம்மா எப்படி எத்தனை நாள் வாழறாரு? 100 வயசு வாழறாரு. ஒரு நாளுக்கே அவளுக்கு அவ்வளவு காலகட்டம்னா, அவர் 100 வயசு வாழற பிரம்மாவுக்கு எவ்வளவு நீண்ட நெடிய வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் இங்க கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணர் என்ன, எந்த பிறவியில் நடந்ததும் பாஸ்ட், ஃபியூச்சர், ப்ரெசன்ட் எல்லாம் நினைவில் கொள்ள முடியும். ஆனா நாம எப்படி மறதியில ஃபர்ஸ்ட்ல இருப்போம், எல்லாமே மறந்துடுவோம். நேற்று நடந்தது இன்னைக்கு நடந்ததே மறந்துடுவோம். அடுத்து அவர் உடலை மாற்றிக்கொள்வதில்லை. அவர் உடலுக்கும் அவருடைய ஆத்மாவுக்கும் எந்த வித வித்தியாசமும் கிடையாது. ஆனா நம்ம என்ன, ஒவ்வொரு பிறவியிலும் உடலை மாற்றிட்டு வருவோம். இந்த பிறவியில இந்த உடல், அடுத்த பிறவியில என்ன உடல்னு நமக்கு தெரியாது. போன பிறவியில என்ன உடல் நமக்கு இருந்ததுன்னு தெரியாது. அந்த நிலையில நாம இருக்கிறோம். அப்புறம் பகவான் தோன்றும் போதெல்லாம் அவருடைய சுய விருப்பத்தினால வராரு. அவரா விரும்பி உலகத்துல தோன்றாரு. ஆனா நாம செஞ்ச கர்ம வினை, நம்ம என்ன வினை புரிஞ்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு உடல் இங்க கிடைக்குது. அவருடைய உடல் திவ்யமானது. நம்முடைய உடல் ஜட உடல். அவருக்கு உடலுக்கும் ஆன்மாவிற்கும் வேறுபாடு கிடையாது. ஆனா நம்ம ஆத்மாவுக்கும் நம்ம இந்த உடலுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆத்மா நித்தியமானது, உடல் அழியக்கூடியது. அப்புறம் பகவானுடைய உடலோ புத்தியோ ஞாபக சக்தியோ என்றுமே அழிவதில்லை. ஆனா நம்மளுடைய உடல், புத்தி, ஞாபக சக்தி எல்லாமே அழியக்கூடிய நிலை. அப்படிங்கிறதுதான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். நாம் பகவானுக்கு உரியவர்கள். பகவானாக முயற்சி செய்வதை நிறுத்துவோமாக. நாம் அதெல்லாம் பகவானுடைய அம்சமா இருக்கோம். அவ்வளோ டிஃபரன்ஸ் பகவானுக்கும் நமக்கும் சொல்லப்பட்டிருக்கு. நான் கடவுள் நம்ம சொல்லிட்டா தெரியுறோமே இந்த காலத்துல, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். பகவானாக நாம என்ன பண்ணக்கூடாது, நகல் பண்ணக்கூடாது. நாம ஆக்டிவ் பண்ணக்கூடாது. அதை கடைசியில என்ன, நாம தான் ஏமாந்து போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 படிங்க மாதாஜி. சுபத்ரா மாதாஜி படிச்சுட்டாங்க. சுதா மாதாஜி இல்லைன்னா சசிபிரியா மாதாஜி படிங்க மாதாஜி. கிடக்குன்னு பொருள் டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க மாதாஜி, டைம் ஆகுது. சசிபிரியா மாதாஜி படிங்க மாதாஜி. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थान धर्मस्य ததாத்மானம் சுஜாம்யகம். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குலத்தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். ஒவ்வொரு முறையும் அவர் எதுக்காக தோன்றுகிறார் அப்படின்னு இதுல சொல்றாங்க. பகவான் தோன்றுகிற காரணம் என்ன அப்படின்னா, தர்மம் சீர்குலைஞ்சு அதர்மம் தலையெடுக்கும் பொழுதெல்லாம் நான் தோன்றுகிறேன், ஒவ்வொரு யுகங்கள்லயும் தோன்றுகிறேன் அப்படிங்கிறாரு. பாத்தீங்கன்னா இப்ப என்ன செய்யுது, இப்ப கௌரவர்கள்லாம் அதர்மவாதி, பாண்டவர்கள்லாம் தர்மம். அந்த இடத்துல அதர்மத்தை அழிக்கணும், நாட்டுல நிறைய அதர்மவாதிகள் பெருகிட்டாங்கன்னு தான் பகவான் என்ன செய்யறாரு, அவதாரம் எடுக்கிறார் அப்படிங்கிறது இங்க புரிஞ்சுக்கணும். பகவான் எப்போது தோன்றுகிறார்? ஸ்ருஜாமியின் மகத்துவம். ஸ்ருஜாமின்னா தோன்றுதல். அதோட மகத்துவம் என்ன? கடவுளால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். தர்மத்தை யாராலையும் தர்மங்கிறதும் மதம்ங்கிறதும் வேற வேற இல்லை. அதை யாரால உருவாக்க முடியும்னா பகவான் மட்டும்தான் உருவாக்க முடியும். நீங்களும் நானும் சொன்னா அது தர்மமா இருக்காது. ஏன்னா நமக்கு சுய தர்மம், நமக்கு தகுந்த மாதிரி ஒரு தர்மத்தை நம்ம உருவாக்குவோம். ஆனா பகவான் இந்த உலகத்துல உள்ள அனைவருக்கும் பொதுவான தர்மமா அவர் செய்வாரு. அவதாரத்தின் நோக்கம் உண்மை என்ன? அவர் தோன்றும் போது பாத்தீங்கன்னா இந்த 4 கை ரூபம் விஷ்ணு ரூபத்துலதான் தோன்றுகிறார். ஆனா அவங்க 2 பேரும் தேவகியும் வசுதேவரும் கேட்டுக்கிட்டோம்னா 2 கை ரூபமா கிருஷ்ணரா மறுபடியும் தோன்றுகிறார். அந்த மாதிரி அவர் செயற்பாடுறாரு. நம்மளால முடியுமா? செய்ய முடியாது. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவதார நோக்கமே அதர்மத்தை அழிப்பது அப்படின்னு. இங்க தர்மத்தோட விளக்கம் கொடுத்திருக்காங்க. நமது உள்ளார்ந்த இயல்பு, நம்ம எல்லாருக்குள்ள இருக்க ஆத்மாவோட உண்மையான இயல்பு எது அப்படின்னா, இயற்கையா அதாவது நம்ம இயற்கையோட ஒன்றி வாழ்தல், கடவுள் நம்பிக்கை, பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை மாறாம இருக்கும். அடுத்தது மனிதனின் உண்மையான தர்மம் பரமபுருஷனுக்கு சேவை செய்வது. நம்மளுடைய இயல்பான சொரூபம் இறைவனுக்கு தொண்டாற்றுதல். அதை நாம என்ன செய்யறோம், இந்த பிறவியில மறந்துட்டு நம்ம பௌதிகத்துக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பகவானால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். அவர் நினைச்சா எதை வேணா எப்படி வேணா மாற்ற முடியும். அதுக்கெல்லாம் நிறைய கதையெல்லாம் இருக்கு. ஆனா இங்க சொல்றதுக்கு டைம் தான் இல்லை. அதனால அடுத்ததுக்கு போயிடலாம். அவதாரத்தை பற்றிய உண்மைகள். அவதாரம் நோக்கம் என்ன அவருக்கு? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தர்மத்தை நிலைநிறுத்தணும். அடுத்தது பக்தர்களை காப்பாற்றணும். அந்த மாதிரி ஒவ்வொரு காரணம் சொல்லி இருக்கிறாரு. அந்த 3 காரணங்களுக்காக அவர் தோன்றுகிறார். தர்மிகளை அழிக்கிறார், தர்மத்தை நிலைநிறுத்துறார், பக்தர்களுக்காக தோன்றுகிறார். இங்க பாத்தீங்கன்னா
சாஸ்திரத்தில் குறிப்பு இருக்கும். நீங்க அவர் எப்பெல்லாம் தோன்றி இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஸ்திரம் பாகவத்துல எடுத்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு தோன்றதை வந்து பாகவத்துல எழுதியிருக்காங்க. பாகவதம் எழுதப்பட்ட காலம் எப்பவோ அவர் வியாச பகவான் எழுதினாரு. ஆனா கலியுகத்துலதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு தோன்றி இருக்கிறாரு. அதெல்லாம் வந்து பாகவத்துல குறிப்பு இருக்கு. அதுதான் நம்ம சொல்றோம் எப்பெல்லாம் பகவான் தோன்றுகிறார் அப்படிங்கறத குறிப்பு இருக்கு. எந்த இடத்தில் தோன்றலாம். இப்ப கூட பாத்தீங்கன்னா கலியுகத்துல கல்கியா அவதாரம் பண்ணுவாரு அப்படிங்கறதெல்லாம் இருக்குது அந்த குறிப்பு. அப்புறம் எந்த இடத்துல எல்லாம் தோன்றுகிறார் அப்படின்னு பார்த்தா நீர்ல, நிலத்துல, வானத்துல எல்லாம் மற்ற கிரகங்கள்லயும் தோன்றுகிறார். நம்ம கண்ணுக்கு அது மட்டும் இல்ல, நமக்கு தெரியாத இடங்கள்லயும் அவர் தோன்றுகிறார் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். மக்களுடைய நிலைக்கேற்றாற் போல் செய்தி. அந்த மக்கள் வந்து எந்த எந்த மாதிரி மனநிலையில இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அவர் ஒரு அவதாரம் நோக்கமே ஒரு வருது. இதெல்லாம் எதுக்காக வந்து அவர் தோன்றுகிறார்னா நாம எல்லாத்தையும் மறந்துட்டோம், பகவானா மறந்துட்டோம். அவர் தோன்றி நான் இப்படிப்பட்டவன், என்னுடைய பெருமையை பாரு, என்னுடைய லீலையை பாரு, இதுல ஆர்வம் செலுத்து அப்படின்னு சொல்லி நம்மளை இறை உணர்வுக்கு வழிகாட்டுறதுக்காகத்தான் அவர் வந்து இங்க தோன்றுகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. 8 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப 3 முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. 1 பக்தர்களை காப்பாத்துறது, 2வது துஷ்டர்களை அழிக்கிறது, 3வது தர்மத்தை நிலைநிறுத்து. இதுக்காக தான் நான் வந்து யுகந்தோறும் தோன்றுகிறேன். இந்த 3க்காக அவர் தோன்றணுமா என்ன? பகவான் ஏன் தோன்றுகிறார்? பக்தர்களை காக்க, தீயவர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநாட்ட. அவர் தோன்றாமலே இது செய்ய முடியுமே? செய்யலாம். ஆனாலும் பக்தர்களுக்காக அவர் தோன்றுகிறார். பக்தர்களை திருப்திப்படுத்தணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதுக்காக தோன்றுகிறார். அது இது வந்து பாத்தீங்கன்னா யார் சாது 2 பேர்ல பாத்தீங்கன்னா பார்த்தானே கண்டுபிடிச்சலாம் இவங்க சாதுக்கள் அப்படிங்கிறத. துஷ்கிருதாம் என்பதன் விளக்கம் இப்படிதான் சண்டை போட்டுக்கிறாங்க. துஷ்கிருமி எல்லாம் என்ன செய்யறாங்க? ஒருவரோட ஒருவர் சண்டை போட்டுட்டு கலியுகத்துல போறாங்க. பகவான் அவர் விருப்பப்படி எதையும் செய்யலாம். அவர் விருப்பப்பட்டபடி எது வேணா செய்யலாம். அவர் நேரே வர வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அவதாரம் எடுக்கணுமா? தேவையே கிடையாது. ஆனா கிருஷ்ணாவதாரத்தின் முக்கிய நோக்கம் பக்தர்களை திருப்திப்படுத்துவது. யசோதை நந்தகோபரும் சரி, தேவகி வசுதேவரும் சரி ஏற்கனவே என்ன வேண்டியிருக்காங்க? எனக்கு நீ மகனா பிறக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க பக்தர்கள். அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறாரு. ராமாவதாரத்துல பாத்தீங்கன்னா அந்த காட்டுக்கு அவர் சீதையோட காட்டுக்கு போனப்ப அங்க வந்து தண்டகாரன் மித்து முனிவர்கள் எல்லாம் பகவானை வந்து ஆசைப்படுறாங்க அவரோட அழகுல. நீ கிருஷ்ணாவதாரத்துல கோபிகளா வாங்க, நான் உங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறேங்கிறாரு. அப்படி பக்தர்களை திருப்திப்படுத்துறதுக்காக தான் அவர் வந்து அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. 4 சொல்றேன் மாதாஜி. படிங்க. ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீனிங் படிச்சு பிரபுஜி சீக்கிரம் படிங்க பிரபுஜி. மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க, அத பார்த்து படிங்க. அங்க மறைச்சிருக்கு மாதாஜி. அதனாலதான் எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்டபின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அவரால் பகவானுடைய தோற்றம் எப்படிப்பட்டது, அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா திவ்யமானது. பாத்தீங்கன்னா 4 கை ரூபத்தோட விஷ்ணுவா தோற்றம் பிறக்கிறாரு. அப்புறம் 2 கை ரூபத்துல கிருஷ்ணரா வந்து குழந்தை வடிவத்துல வராரு. இதெல்லாம் வந்து அப்படிப்பட்டத நம்மளுடைய அந்த மாதிரி எல்லாம் நம்மளால பிறக்க முடியுமா? அந்த மாதிரி தோற்றம் நம்மளால தோன்ற முடியாது. அப்புறம் அவருடைய செயல்கள்லாம் எப்படி இருந்தது வந்து பாத்தீங்கன்னா காளிங்கன் மேல ஏறி நடனம் ஆடுறாரு, கோவர்த்தனகிரிய தூக்குறாரு, ராசலீலை புரிகிறாரு. அதெல்லாம் வந்து செயற்கரிய செயல்கள் அவர் அது எல்லாமே திவ்யமானவைங்கிறது யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டானோ அவன் வந்து இந்த பௌதிக உலகத்துல மறுபடியும் பிறவி எடுக்க மாட்டான். அப்படிங்கறதுதான் எங்க போவாங்க? நித்தியமான அந்த ஆனந்த உலகத்துக்கு அடைவார்கள். அதுதான் வந்து அவரை தோன்றியோட தெரிஞ்சுக்கிறதுனால வரக்கூடிய பலன். அவருடைய தோற்றத்தினால நாம் அடையக்கூடிய பலன்களா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு.
கிருஷ்ணருக்கும் நம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம். கிருஷ்ணரின் வடிவம் வந்து எப்படிப்பட்டது? ஆன்மீகமான வடிவம் அவருடையது. நம்முடைய வந்து தற்காலிகமானது. 3 நிலையில இருக்கு. ஷட்டில் பாடி, அப்புறம் வந்து என்ன இருக்குது? ஸ்தூலம், ஸ்தூல உடல், சூட்சும உடல், பியூர் சோல் அப்படின்னு அந்த 3 நிலைகள்ல நம்முடைய உடல் இங்க இருக்குது. ஆனா பகவானுடைய திவ்யமான உடல். அப்புறம் அவர் மாயைக்கு வந்து நாம கட்டுண்டு இருக்கிறோம். ஆனா மாயையோட கட்டுப்பாட்டாளரா பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு நமக்குள்ள வித்தியாசமா சொல்லியிருக்காங்க. உண்மை பகவானின் தோற்றம் மற்றும் செயல்கள் திவ்யமானது. இப்ப நம்ம சொன்னதுதான். அந்த ஞானத்தை அறிவதோட பயன் என்னன்னா, மறுபடியும் நம்ம இந்த உலகத்துல பிறவி எடுக்க மாட்டோம். அவன் எங்க போறான்? பகவானுடைய நித்திய உலகை அடைகின்றான். அதுதான் அது தெரிஞ்சுக்கிறதுனால வர பலன். 10 படிங்க. ராஜேஸ்வரி மாதாஜி ஹரே படி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விகாராக பயக்ரோதோ மன்மயம் மம மர்ச்சிதா வைதாக பகுவாஜ ஞான பாஷா பூதமத்வவ மாகதா. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்து பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆயினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பகவானை பற்றிய ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிற பொழுது நம்மள்ட்ட இருந்து இருக்கக்கூடிய அந்த பௌதிக பற்று நம்மளை விட்டு போயிடுது, பயம் போயிடுது, கோபம் மறைஞ்சிருது. இத மாதிரி எல்லாத்துல இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சு என்ன செய்யறோம்? பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபட்டு பகவானே நம்ம முழு சரணாகதி அடைகிறோம். அந்த மாதிரி சரணாகதி அடைந்த பல பேரை வந்து பகவான் இங்க சொல்றாரு. எவ்வளவோ பேர் அந்த மாதிரி தூய்மை அடைஞ்சு என்னோட உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? என் மீது வந்து உன்னதமான அன்பு செலுத்தக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. அர்ஜுனா, நீயும் அந்த நிலைக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்றாரு. பகவானின் உன்னதமான அறிவை புரிந்து கொள்வதோட பலன் என்ன அப்படின்னா, பற்றுதல், பயம் மற்றும் கோபத்திலிருந்து விடுதலை அடையலாம். 2வது, அவர் மேல ஆழமான ஈடுபாடு, பகவான் மேல அன்பு உண்டாகுது. அப்புறம் நம்ம வந்து மனக்கலங்கங்கள்ல இருந்து விடுபட்டு தூய்மையான நிலை. இறுதியா என்னது? கிருஷ்ணருடைய அன்பு. அவர்கிட்ட நம்ம பாசம், அன்பு, பக்தி இது எல்லாமே நமக்கு வரக்கூடிய எல்லாமே என்ன எதனால வரும்? பகவானை பற்றிய அந்த லீலைகள் எல்லாம் நம்ம கேட்கறது மூலமா வரும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சிலர் பௌதிகத்தில் அதிகம் பற்றுதல் கொண்டிருப்பதால் ஆன்மீக வாழ்வை கண்டுகொள்ளுது. நம்ம பௌதிகத்திலேயே நாட்டம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா என்ன செய்ய மாட்டோம்? ஆன்மீகத்துல ஈடுபட மாட்டோம். அதனாலதான் பௌதிக பற்றுதலை விடுங்க விடுங்க விடுங்கன்னு நம்மள சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான். அப்புறம் எண்ணில் அடங்காத பிறவிகளாக நம்ம வந்து எத்தனை பிறவி எடுத்திருக்கோம்னு நம்ம யாருக்குமே தெரியாது. எத்தனையோ யோனிகள் எடுத்து நம்ம ஜென்ம ஜென்மமா இந்த உலகத்துல பிறந்து பிறந்து இறந்திருக்கோம். அதனால என்ன செய்யும்? அதுலயே ஊறி போய் அதுலயே ஆழ்ந்து போய் நம்ம பல கர்மாக்களை நம்ம செஞ்சிருக்கிறதுனால என்ன பண்றோம்? இந்த ஜடத்துல மூழ்கி இருக்கிறோம். 1. 2வது வந்து முக்திக்கு பிறகு சில பேர் என்ன செய்யறாங்க? முக்தி அடைஞ்சிட்டா அங்க போய் தனித்தன்மையோட பகவானுக்கு தொண்டு செய்யலாங்கிறது ஏத்துக்கவே மனசு வரல அவங்களுக்கெல்லாம். தனித்தன்மையோட இருக்கிறோங்கிறதையே கேட்டாலே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருது. அதனால என்ன செய்யறாங்க? பகவானோட 2 கலக்கணும், அவரோட ஜோதியில 1 கலக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து தவறானது. பகவான் அது நம்ம வந்து அந்த நினைவை வந்து விட்டுடணும் அப்படிங்கிறது தான் பகவான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அதுக்கெல்லாம் நமக்கு உதவியா இருக்கிறது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 9 ஸ்டேஜஸ் 9 விதமான நிலைகள்ல நாம வந்து இந்த ஆன்மீகத்துல முன்னேறலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா. ஸ்ரத்தாங்கிறது என்ன? முதலில் ஒருவன் தன்னுணர்வுக்கான ஆரம்ப அவளை பெற்றிருக்கணும். நாம வந்து தன்னுணர்வு அடையணும் அப்படிங்கிறது ஆசை நமக்குள்ள மஸ்ட் நமக்கு இருக்கணும். அது மேல நம்பிக்கை வைக்கணும். அதுதான் ஸ்ரத்தா. 2வது சாது சங்கா. சாது சங்கான்னா யாரு? ஆன்மீகத்துல இருக்கக்கூடியவங்களோட நம்ம உறவு வச்சுக்கணும். இந்த மாதிரி கிளாஸ்ல எல்லாம் சேர்ந்துக்கணும், யாத்திரையில எல்லாம் போய் அந்த பக்தர்களோட நம்ம உறவாடணும். அப்பெல்லாம் வந்து என்ன செய்யும்? சாது சங்கத்துல இருக்கிறோம். 3வது என்ன? பஜனை கிரியா. ஆன்மீக குருவின் கண்காணிப்பில் பக்தி தொண்டின் தொடக்கம். அப்பதான் நம்ம ஆரம்பமாகுது. தொடக்கமே அங்கதான். ஒரு ஆன்மீக குரு மூலமா நாம வந்து என்ன செய்வோம்? பகவானை பற்றிய விஷயங்களை கேட்போம், அதை பத்தி சொல்லுவோம், அடுத்தவங்களுக்கு சொல்லுவோம், நம்ம பாடுவோம். இது எல்லாமே பஜனை கிரியால வருது. அடுத்தது அனர்த்த நிவர்த்தி. அனர்த்த நிவர்த்தி என்னன்னா, ஜட பற்றிலிருந்து விடுதலை. எப்ப வரும் அது? நம்ம மனசுல இருக்க அந்த 6 விதமான கலங்கங்கள். என்னென்ன கலங்கங்கள் இருக்கு? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். அது எல்லாமே நம்ம மனசுல இருந்து போனாதான்
அப்பதான் அந்த அனர்த்தங்கள்லாம் நம்மள்ட்ட இருந்து விடுதலை போனாதான் நாம ஜடத்துல இருந்து விடுதலை அடைவோம். அதுக்கு அடுத்தது என்ன? நிஷ்டா, தன்னுணர்வில் பக்தி தொண்டின் உறுதி. நம்ம வந்து பகவானுக்கு பக்தி செய்யணும் அப்படிங்கிற அந்த நிலை, அதுல வந்து நிலை பெறக்கூடிய நிலைதான் நிஷ்டான்னு சொல்லப்படுது. ருச்சி, பகவானை பற்றி கேட்பதில் ஆர்வம், பக்தி தொண்டில் ருசி அடைகிறது. நம்ம வந்து பகவானை பத்தி கேட்கறதுக்கு ஆசைப்படணும், பக்தி தொண்டு செய்ய ஆசைப்படணும், அதோட ருசியை நம்ம உணரணும், அதுதான் ருசி. ஆசக்தி, கிருஷ்ண உணர்வின் மீது பற்றுதல் கொள்ளும் நிலை. பகவானுடைய நினைவிலேயே நம்ம பத்தி நினைக்காம பகவானை பற்றி நினைக்கிறதுலயே நம்ம வந்து எப்போதும் ஒரு விருப்பத்தை நம்ம உண்டாக்கிக்கிறோம் இல்லையா? அந்த விருப்பம் தான் இங்க ஆசக்தின்னு சொல்லப்படுது. அடுத்ததா 8வது வந்து பாவநிலை, திவ்யமான இறையன்பின் ஆரம்ப நிலை. அதுதான் வந்து என்ன? ஆரம்ப நிலைன்னு சொல்லியிருக்காங்க. பாவ பக்தி என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் ஆரம்ப நிலை. இறையன் பகவான் மேல செலுத்தக்கூடிய அன்பு வந்து ஆரம்ப நிலைக்கே போகுது. பிரேமை நிலை வந்து என்ன? இறையன்பின் பக்குவ நிலை. பிரேமை அன்பு அப்படின்னா பகவானை தவிர நமக்கு வேற யாருமே இல்ல, கோபியர்கள்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க. அந்த நிலைக்கு போறது வந்து பக்குவமான நிலை அப்படின்னு இந்த 9 விதமான நிலைகள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து நிரூபிக்கப்பட்ட முறை, இது கிருஷ்ணரால் சான்றளிக்கப்பட்ட முறை அப்படின்னு எல்லாம் இதை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. இந்த நிலைகள்ல நாம பக்தியை வளர்த்துக்கணும். இது வந்து இதுவரையிலும் 10 வரையிலும் நம்ம படிச்சுட்டோம். இன்னும் ஒரு 5 ஸ்லோகம் கொஞ்சம் சீக்கிரமா நடத்திடுறோம் மாதாஜி. ஓகே தானே? மதனா மாதாஜி படிங்க மாதாஜி. ஏ யதா மாம் பிரப்த யந்தே தாம் சதைவ பஜாம் யஹம் மம வர்த்மானு வர்தந்தே மனுஷ்யாக பாரத சர்வக. என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலனளிக்கிறேன். பிருதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியே பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பகவான் எப்படி வந்து நமக்காக வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறாரோ அவரோட வழியை தான் நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணர் இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்கிறாரு, நாமளும் அவர் வழியை பின்பற்றணும் அப்படின்னு நம்ம போறோம். அதே சமயம் அவர் என்னகிட்ட சரணடைன்னு தான் அவர் சொல்றாரு. என்ன நம்பு, என்ன கும்பிடு அப்படின்னு தான் பகவத்கீதை முழுக்க சொல்லுவாரு. என்னுடைய பெருமைகள்லாம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லுவாரு. எதுக்காக அவர்கிட்ட வந்து அந்த மாதிரி சரணடைய சொல்றாரு? அதுக்கு தகுந்த பலன் தான் நமக்கு கிடைக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பகவானை விட்டுட்டு நாம வேற கடவுளை நான் வணங்குறேன், நான் தேவர்களை வழிபடுறேன் அப்படின்னு போனோம்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு பகவான் நமக்கு அருள் புரிய மாட்டார். எதனால அப்படின்னா எந்த கடவுளை நம்ம வணங்குறோமோ அந்த கடவுள் தான் நமக்கு வந்து அந்த கடவுளுக்கு தகுந்த பலன் தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதால் எல்லா விதமான பௌதிக பற்றுதல், ஆன்மீக தனித்துவத்தை தனியா வந்து இறந்த பிற்பாடு நம்முடைய ஆத்மா தனித்துவமா போய் எங்க பகவானுக்கு சேவை செய்யுங்கிறத நினைச்சாலே சில பேர் பயப்படுறாங்க. அந்த நிலை சூன்யவாத தத்துவம். சூன்யவாத தத்துவம்னா என்ன? கடவுளே இல்ல, கடவுள்னு ஒருத்தர் கிடையாது, அவர் இந்த உலகத்துல வரும்போது மனுஷ ரூபம் எடுத்து வராரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அதுதான் சூன்யவாதம். அந்த மாதிரி தத்துவத்தினால வரக்கூடிய விரக்தியான மனநிலை. இதுல இருந்தெல்லாம் யார் விடுபடுவாங்க? ஒரு ஆன்மீக குரு மூலமா விடுபட்டு உன்னத நிலையை நாம அடைய முடியும். அதன் பின் இறுதியில் பரமபுருஷனின் திருநாட்டை சென்றடைய முடியும். இறைவனுடைய திருநாட்டுக்கு போகணும்னா நமக்கு அவசியமான இது ஆன்மீக குரு அவசியம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. யாருக்காவது பக்குவமுடைய வேண்டாம், வேறு ஏதோ வேண்டும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா பகவான் அதையும் கொடுக்குறாராம். இங்க பாருங்க, ஒருத்தவங்களுக்கு குழந்தை பேர் இல்லை, குழந்தை வேணும்னு விரும்புறாங்க, அவங்களுக்கு குழந்தைய கொடுக்குறாரு. ஒருத்தவங்களுக்கு கரன்சி வேணும்னு விரும்புறாங்க, அதை கொடுக்குறாரு. ஒருத்தவங்க திருமணம் பண்ணிக்கிறதுக்கு பெண்ணும் ஆணையம் தேடுறாங்க, அதை வந்து நிறைவேற்றுறாரு. ஒருத்தவங்க விஐப்பா உலகத்துல வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதை பகவான் வந்து யார் எதை விரும்புறாங்களோ அதையெல்லாம் பகவானே இங்க கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. பலவிதமான ஆசைகள். பலநோக்கு உழைப்பாளி அவன் என்ன பண்றான்? கர்மின்னா அந்த பலனும் எதிர்பார்த்து செய்யக்கூடிய கர்மத்தை செய்யவன் கர்மி. அந்த மாதிரி கர்மியோட ஆசையை நிறைவேற்றுறாரு. அப்புறம் என்ன? பிரம்மன், பரமாத்மா, பகவான், இப்படி ஒவ்வொரு நிலையில பகவானை வணங்குறாங்க. பிரம்மனை வணங்குறவங்க, ஜோதியை வழிபாடு பண்றவங்க, உள்ளத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை ஞானிகள் வழிபாடு பண்றாங்க, பகவான பக்தர்கள் வழிபாடு பண்றாங்க. அந்த மாதிரி பலருக்கும் பலவிதமான ஆசைகள் இருந்தா அதை அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து பலனை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து நம்ம யாரை வணங்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
5 விதமான ரசங்கள் நேத்து கேட்டீங்கல்ல மாதாஜி, அது கொடுத்துருக்காங்க பாருங்க. சாந்தமான பக்தர், இந்த பசு கன்றெல்லாம் வந்து பகவான்கிட்ட சாந்த ரசத்துல வந்து உறவாடுதான். தாசியம் பக்தர், அதாவது தொண்டு செய்யறாங்க. இந்த அம்மா பழம் வைக்கிறவங்க வந்து தாசிய முறையில பக்தி செய்யறாங்க. அடுத்தது வந்து சுதாமானா குச்சேலர் வந்து சிறு வயசுல அவருக்கு நண்பரா இருந்தாரு, அந்த தோழர் அந்த நிலையில உறவாடுறாரு. இங்க யசோதையெல்லாம் பாத்தீங்கன்னா பெற்றோராக. அடுத்தது ராதாராணி வந்து ஒரு காதலி அந்த நிலையில 5 விதமான ரசங்கள்ல உறவு முறையை இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லா ஆன்மீக பாதையிலும் ஒரே இலக்குக்கு அழைத்து செல்வதில்லை. நாம வந்து இப்ப நதி எப்படி ஓடுதுன்னா, இந்த நதி பாத்தீங்கன்னா இங்க ஒரு கிளை பிரியுது, இங்க ஒரு கிளை பிரியுது, இங்க ஒரு கிளை பிரியுது. அது போய் வந்து ரொம்ப தூரம் போய் தான் அது ஒரு இடத்துக்கு வரும். ஆனா அது அழைத்து செல்லக்கூடிய பாதை வந்து வெவ்வேறா பிரியுது. அது மாதிரிதான் நாம தேவ வழிபாடு செஞ்சோம்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழியில நம்ம போவோம். அந்த வழியில வந்து தேவ வழிபாடு செய்யக்கூடாது, இறைவனை வணங்கணும் அப்படிங்கிறது வருது பின்னாடி. 12 படிங்க மாதாஜி. மாதாஜி படிங்க மாதாஜி. படிங்க பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமக்கு வந்து என்ன ஆகுது, அவசரம். நமக்கு என்ன ஆகுது, பகவான் கிருஷ்ணரை வணங்குறத விட நம்ம சூரியனை வணங்கினா நம்ம நோய் தீரும், லட்சுமியை வணங்கினோம்னா பணம் கிடைக்கும், சரஸ்வதியை கும்பிட்டோம்னா கல்வி கிடைக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், நமக்கு வந்து பலனை எதிர்பார்த்து ஒவ்வொரு விதமான தேவர்களை நம்ம வழிபாடு பண்றோம். அந்த வழிபாட்டோட பலன் என்னது, நமக்கு அந்த பலன் கிடைக்கிறதும் உண்மைதான் அப்படிங்கிறத இங்க பகவான் வந்து சொல்றாரு. உண்மையாவே அதோட பலன் கிடைக்குது. ஏன் மக்கள் கிருஷ்ணரை தவிர மற்றவர்களை வழிபடுகிறார்கள் பாத்தீங்கன்னா, விரைவில் பலன்களை அடையணும், சீக்கிரமா நம்ம பலன் அடையணும். பகவான் கிருஷ்ணர் வந்து சட்டுன்னு யாருக்கும் அதையும் கொடுத்துட மாட்டாரு, யாருக்கு எது தேவைங்கிறது தெரிஞ்சுதான் கொடுப்பாரு. ஆனா மற்ற தேவர்கள் என்ன செய்யறாங்க, ரொம்ப கருணை, கேட்டோன்னு கொடுத்துட்றாங்களாம். அதனால ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி கரன்சி எதிர்பார்த்து வழிபாடு, அப்புறம் தற்காலிக இந்த வீடு மாளிகை இந்த காரு, அது மாதிரி தற்காலிக விஷயம், இதெல்லாம் நிரந்தரமற்றது. நிரந்தரமற்ற பொருட்கள் மேல அவங்க ஆசைப்படுறாங்க. அப்புறம் தற்காலிக தலைவர்கள், மனுஷனை கூட வழிபாடு பண்றாங்க. பாத்தீங்கன்னா அரசியல்வாதி காதுல போய் எல்லாரும் நிறைய பேர் விழுவாங்க. எதுக்கு, அவங்க மூலமா சில செயல்களை வந்து அவங்க வந்து நிறைவேற்றிக்க முடியும், வாழ்க்கைக்கு தேவையானது. அதெல்லாம் வந்து தலைவர்கள் வழிபாடு பண்றது. ஆனால் நிரந்தர தீர்வுக்கான கிருஷ்ணர் உணவு மீது ஆவல் இல்லாமல் நமக்கு எல்லாத்துல இருந்தும் முழுமையா எல்லாத்துலயும் விடுதலை கிடைக்கக்கூடியன்னா பகவான் கிருஷ்ணர் தான் வழிபடணும். அதுல கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லை இந்த மக்களுக்கு அப்படிங்கிறத இங்க சொல்லி இருக்கிறாரு. பாத்தீங்கன்னா இங்க வந்து பலவிதமான ஆன்மீக முறைகள் பல விஷயங்களை உணர வைப்பது அல்ல, அனைத்துமே கிருஷ்ணரை வெவ்வேறு நிலைகளில் உணர வைப்பது. நம்ம பல தேவர்களை வழிபட்டாலும் அது பகவான் கிருஷ்ணர் தான் சென்றடையுது. இப்ப பிரம்ம நிலையில பிரம்மனை வழிபட்டாலும் அது கிருஷ்ணர் தான், பரமாத்மா வழிபட்டாலும் அது கிருஷ்ணர் தான், பகவானை வழிபட்டாலும் அது கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறதே தெரியாம அவங்களுடைய வழிபாட்டு முறை இருக்குது. இப்ப வந்து அந்த 3 ரசங்கள்லயும் 5 ரசங்கள்ல எப்படியெல்லாம் அவங்க உறவாடுறாங்கிறதையும் இங்க கொடுத்துருக்குறாங்க. புத்திசாலிகள் நிரந்தர தேர்வை தேடுவார்கள். புத்திசாலியா இருக்கவங்க என்ன செய்வாங்க, இந்த உலகத்துல இருந்து விடுதலை அடைகிறது தான் உண்மையான விடுதலை. அதை விட்டுட்டு நம்ம வந்து பணத்தையும் காசையும் மக்களையும் பொருளையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது தற்காலிகமானது. முட்டாள்களோ தற்காலிகமான தீர்வுக்கான விரைவான பலன்களில் நாட்டம் கொள்வர். இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்படுறவங்க அதுதான் அவங்களோட வாழ்க்கை வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. முழுமையான பக்குவத்திற்கு ஆசைப்படுங்கள், கிருஷ்ண உணர்வை முயன்று பாருங்கள். நமக்கு வந்து எது உண்மையானது எது நிலையானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கான முயற்சியில நம்ம ஈடுபடுவோம். அதனால அதை வந்து பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்கள் அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. தெளிந்த புத்தியுள்ள ஒருவன் பௌதிக ஆசைகள் நிரம்பியவனாகவோ, பௌதிகத்துல ஆசை இருக்கலாம், அல்லது பௌதிக ஆசைகளே இல்லாதவனா இருக்கலாம், அல்லது முக்தியை மோட்சத்தை விரும்பக்கூடியவனா இருக்கலாம். யாரா இருந்தாலும் அவங்க யாரை வழிபாடு பண்ணணும், பரம புருஷனா இருக்கக்கூடிய முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரை வழிபாடு பண்ணணும். இது வந்து நம்மளா சொல்றது இல்லை, ஸ்ரீமத் பாகவதத்துல 2nd canto 3rd chapter 10th ஸ்லோகத்துல வரக்கூடிய பொருளுரையா இங்க கொடுத்துருக்காங்க. பாகவதத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. யாரோ வந்து எந்த நிலையில இருந்தாலுமே அவங்க வந்து கடவுளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. அடுத்தது 13 படிக்கணும். லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. இல்லைன்னா கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி சீக்கிரமா வாசிங்க மாதாஜி. காந்திமதி படிக்கிறேன். 3 இது நான் படிக்கிறேன்.
மூன்று வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனிதன் சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்ன செயல்களுக்கும் அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள்வோம். பகவான் வந்து இந்த உலகத்துல வந்து சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம், அதாவது 4 விதமான மனித சமுதாயத்தை அவர் படைச்சிருக்காரு. அந்த 4 விதமான ஆசிரமங்கள், 4 விதமான வர்ணங்கள், அதை வந்து பகவான் தான் படைச்சிருக்காரு. எந்த அடிப்படையில படைச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இயற்கை குணங்கள் 3 குணங்கள் இருக்கு இல்லையா, சத்துவம் ரஜோ தமோ, அந்த 3 குணங்களுடைய அடிப்படையிலையும் நாம் செஞ்சக்கூடிய கர்மம், நம்ம போன பிறவியில் செஞ்சக்கூடிய கர்மங்களுக்கும் தகுந்த மாதிரி நமக்கு அந்த 4 வகை பிரிவுகளுக்கு பகவான் வந்து நம்ம படைச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அவர் வந்து அதுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த அதீதமான பற்றுதல்களிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் எப்படி விடுபடுவது அப்படின்னா வர்ணாசிரமத்தை கடைபிடிக்கணும். வர்ணாசிரமம் தான் இதுதான். ஒரு பிராமணன் அவனுடைய கடமை சாஸ்திரங்களை படிக்கிறது, சொல்லி கொடுக்கறது. ஒரு சத்திரியன் என்ன செய்யணும்? மனித உயிர்வாழிகளை காப்பாற்றணும், போர் புரியறது. அடுத்தது வந்து வைசியன், அவன் பசுக்களை பராமரிக்கணும், விவசாயம் பண்ணணும். கடைசியா சூத்ரன், அவன் மற்ற வர்ணத்தார்களுக்கு வந்து உதவி செய்யணும், விவசாயம் பண்ணணும். இந்த வர்ணாசிரம முறையில் வந்து வாழணும். அது கிருஷ்ணருடைய பங்கு என்ன? இதை படைக்கிறார், அவ்வளவுதான். யாரோட இதுலயும் வந்து அவர் தலையிடுறது இல்லை, படைச்சிட்டு அவர்களை ஃப்ரீயா விட்டுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர்ணாசிரமம் குணம் மற்றும் கர்மத்தின் அடிப்படையிலானது. குணம் என்ன? பிராமணனுடைய குணம் வந்து சாத்விக குணம், சத்திரியன குணம் வந்து ரஜோகுணம். வைசியன் வந்து ரஜோகுணமும் தமோ குணமும் கலந்த நிலையில இருப்பான். சூத்ரன் வந்து முக்காவாசி தமோ குணத்துல தான் இருப்பாங்க, அந்த குணம். அடுத்தது அவங்களுடைய தொழில், இவங்க சாஸ்திரம் படிக்கிறது, இவங்க நாட்டை காக்கிறது, இவங்க வந்து பசு பராமரித்தல், இவங்க வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்தல், இதெல்லாம் அவங்க செயல். இப்படி அவங்க குணம் கர்மத்தை அடிப்படையா வச்சுதான் இங்க 4 விதமான வர்ண ஆசிரமத்தை பகவான் படைச்சிருக்காரே தவிர பிறவியிலேருந்து நம்ம ஜாதி அடிப்படையெல்லாம் சொல்றோமே அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக இந்த வர்ணாசிரமத்தை அவர் படைச்சாரு? அதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மிருக வாழ்க்கை நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? உண்ணுதல், உறங்குதல், உடலுறுப்புகள், தற்காத்து கொள்ளுதல், இந்த 4 நிலைகள்ல தான் மிருகமும் நம்மளும் ஒன்னா வாழ்ந்தோம். அந்த நிலையில இருந்து நம்மளை வந்து உயரணும், மனிதரா உயரணும். மனிதரா உயர்ந்தாதான் தெய்வ நிலைக்கு நம்மளால போக முடியும். அந்த உணர்வு, கிருஷ்ண உணர்வை வளர்க்கறதுக்காக தான் இந்த வர்ணாசிரம முறையை பகவான் படைச்சாரு. அப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா இங்க இஸ்கான்ல எல்லாரும் அந்த நிலைக்கு தெய்வீகமான ஒரு நிலைக்கு அவங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. பிறப்பின் அடிப்படையிலான ஜாதி என்பது பகவத்கீதையில் மறுக்கப்படுகிறது. நான் வந்து பிறவியில நான் பிராமணனா பிறந்தேன், நான் பிறவியிலேயே ராஜ குடும்பம் அப்படிங்கிறதெல்லாம் இங்க வந்து என்ன சொல்றாங்க, பகவத்கீதை வந்து அது ஒத்துக்காது. எப்படின்னா, யார் வேதம் படிக்கிறாங்களோ அவன் பிராமணன், வேதத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறவன் விப்ரவன். அடுத்தது யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் உதவி செய்யறவன் வைஷ்ணவன். இப்படிதான் வந்து இங்க பகவத்கீதையில சொல்றாங்களே தவிர பிறந்ததை வச்சு அவன் பிராமணன்கிறத இங்க இடம் போடவே மாட்டாங்க. எல்லா ஜாதியினரும் அங்க வந்து என்ன செய்யலாம், வந்து இந்த பகவத்கீதையை கற்றுக்கலாம். இந்த கல்விக்கு வந்து ஒரு இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டியனா, ஆணா, பெண்ணா, குழந்தையா, பெரியவங்களா எதுவும் கிடையாது. எல்லா வேறுபாடும் இல்லாம எல்லாரும் வந்து இந்த கல்வியை கத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சமநிலை வச்சிருக்கிறாங்க. அந்த நிலையில வந்து பிறவி அடிப்படையில வர்றத மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் ஒருவர் இந்த எல்லைக்குட்பட்ட அறிவிற்கு அப்பால் உள்ள பரமபுருஷ பகவானை பற்றிய ஞானத்தை அடைகிறாரோ அவரே வைஷ்ணவர். வைஷ்ணவர் யாரு அப்படின்னா, இந்த எல்லைக்குட்பட்ட அறிவு. நமக்கு எல்லாமே வந்து இந்த பகவத்கீதை கற்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நமக்கு அறிவு தெரியும். இப்ப நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம்னா அந்த நிலைக்கு வர்றதுக்கு பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அதுவங்க தான் வைஷ்ணவர் அப்படின்னு சொல்றது. வைஷ்ணவர் தான் இருக்கிறதுலயே மிக உயர்ந்த நிலை. அந்த நிலையை அனைவருமே அடையலாம். எந்த ஜாதியில பிறந்திருந்தாலுமே, யாரா இருந்தாலும், பெண்களா இருந்தாலும் அந்த நிலையை ஒரு சூத்திரனால கூட அது அடைய முடியும் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இதில் கிருஷ்ணரின் பங்கு என்ன அப்படின்னு பார்த்தா, பகவான் வந்து படைக்கிறாரு, உயிர்வாழிகளோட ஆசை மற்றும் செயல்களை ஏதாவது கட்டுப்பாடு பண்றாருன்னா இல்ல. அவர் வந்து நம்மளை ஃப்ரீயா தான் விட்டுருக்கிறாரு. நமக்கு ஒரு ஓரளவுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறாரு.
அவங்க என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு ஃப்ரீயா விட்டதுனால நம்ம வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த 3 குணங்கள்ல எந்த குணம் நமக்கு தூக்கலா இருக்கோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நாம வந்து செயல்பாடு செய்யறோம். அந்த செயல்பாடு செய்யறதுனால வரக்கூடிய பலனை நாம தான் அனுபவிக்கிறோம். கிருஷ்ணர் வந்து படைக்கிறாரு, எந்த விதமாவும் அவர் வந்து செயல்படுவதில்லை. உயிர் வாழி வந்து ஆசைப்படுறாங்க, பகவான் அதுக்கு அனுமதி கொடுக்கிறாரு. இந்த ஜட இயற்கை அதுக்கு வசதி பண்ணி கொடுக்குது. நம்ம இந்த பிரபஞ்சத்துல எப்படி வாழணுங்கிறதுக்காக இந்த இயற்கை நமக்கு வசதியை செய்து தருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுப்பேற்றுக் கொள்ளவும், கிருஷ்ணர் மேல் பழிபடுவது. நாம விருப்பத்துக்கு நம்ம சுதந்திரமா செயலாற்றிட்டு, ஐயோ நான் மட்டும் கஷ்டத்துல இருக்கிறேனே அப்படின்னு பகவானை போய் நொந்துக்க கூடாது. நம்ம என்ன காரியம் பண்றோமோ அதோட விளைவை தான் நாம அனுபவிக்கிறோமே தவிர இறைவன் மேல நம்ம பழி போடக்கூடாது அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும். ஆன்மீக வாழ்க்கையின் சாரமே நம்முடைய தனி சுதந்திரத்தை சரியாக உபயோகிக்குதான். எதுக்காக ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்மளை வாக அப்படின்னு கூப்பிடுறாங்க, எதுக்காக பகவத்கீதை படிங்கிறாங்க? இந்த வந்து நம்மளுடைய வாழ்க்கை, நமக்கு இங்க அளிக்கப்பட்ட சுதந்திரத்தை எந்த வழியில நம்ம பயன்படுத்தணும், எந்த வழியில பயன்படுத்தினா நம்ம ஆன்மா வந்து முன்னேறி ஆன்மீகத்துல போய் அடையும், இந்த உலகத்திலேயே பிறந்து இல்லாம இறைவனுடைய உலகத்துக்கு போறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறது இந்த ஆன்மீகமான வாழ்க்கையில தான் இருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்மள வந்து இதை நம்ம படிக்கிறோம். 14 படிங்க மாதாஜி, பொருளுரை மட்டும் படிங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க பிரபுஜி, கொஞ்சம் சீக்கிரமா படிங்க. ஜானகிராமன் பிரபுஜி, யாரு அவைலபிளா இருக்கீங்களோ படிங்க. அம்பிகா மாதாஜி. சாதுவர்ணியம் மயா சிஷ்டம் குணகர்ம விபாசு தஸ்ய கர்த்தமவிமாம் வித்யா கர்த்தரமவியம். என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை, செயல்களின் பலன்களில் நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய இவ்வுண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இல்ல என்ன சொல்றாங்க, பகவான் வந்து படைச்சு நம்மளை ஃப்ரீயா விட்டுட்டாரு. அந்த நம்ம 4 விதமான ஆசிரமங்களையும் வர்ணங்களையும் படைச்சிருக்கிறாரு. இதுல அவருக்கு வந்து ஏதாவது அவரை பாதிக்குதா, அவருக்கு ஏதாவது அதனால நஷ்டமோ லாபமோ இருக்கான்னா எதுவும் கிடையாது. அதோட பலனை பத்தி படைக்கிறாரு, எல்லாமே உற்பத்தி பண்றாரு, பிரபஞ்சம் படைக்கிறாரு, உயிர்வாழிகளை படைக்கிறாரு. அதோட பலன்கள் மேல அவருக்கு ஏதாவது விருப்பம் இருக்கான்னா எதுவும் கிடையாது. இந்த உண்மையை யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ, பகவானுடைய செயல்களும் அவருடைய எண்ணமும் எப்படி இருக்குங்கிறது யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களும் இந்த பாப விளைவுகள், அதாவது செயல்களோட விளைவுகள்ல இருந்து பந்தப்பட மாட்டார்கள். பகவான் எப்படி பந்தப்படாம இருக்காரோ நாமளும் அந்த நிலைக்கு உயரலாம். கிருஷ்ணர் செயல்படுவதில்லை. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை. இது நீங்க வந்து எது வேணா நடக்கிறது. நாம வந்து குடும்பத்துல செய்வோம், இல்ல சமூகத்துக்கு செய்யக்கூடிய செயல் இதெல்லாம் நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனா பகவான் இத்தனையும் படைச்சிருக்கிறாரு, அவருக்கு எந்தாவது பாதிப்பு இருக்கான்னா எதுவும் கிடையாது. அவருக்கு பௌதிக ஆசை ஏதாவது இருக்கான்னா அவரு ஆத்மாராமா, தன்னிலே தானே திருப்தி அடையக்கூடிய அவருக்கு அந்த எதுவும் அவர் தேவை கிடையாது. அவருடைய செயல்கள் வந்து எப்படிப்பட்டது, ஆன்மீகமானது. செயல்களின் விளைவுகளால் அவர் பந்தப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் செயல்களுக்கு வசதி செய்து தெரிகிறார். நம்ம என்ன செய்யணுமோ நமக்கு தேவையான வசதிக்காக தான் இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கு. அந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டதுல நாம வந்து கொடுக்கப்பட்ட சுதந்திரத்துப்படி நம்ம செயல்படுறோம். ஆனா அதே சமயம் பௌதீக இயற்கையின் மூலம் நம்ம 3 குணங்கள் வந்து நம்மள அப்பப்போ வந்து என்ன செய்யுது, கட்டுப்படுத்துது. கட்டுண்ட வாழையில தான் நம்ம இருக்கிறோம். பகவான் எதுவுமே இங்க செய்யல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் செயல்படுவதில்லை. எப்படி? அவர் படைக்கிறார், ஆனால் அதுல இருந்து விலகி இருக்கிறார். அவர் படைக்கிறதோட அவர் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா அதுல வந்து அவர் எதுவும் தலையிட மாட்டார். நம்மளோட உயிர்வாழிகளோட வாழ்க்கை சுதந்திரத்துல அவர் தலையிட மாட்டார். உயிர்வாழிக்கும் பக்தருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க. சாதாரண உயிர்வாழி என்ன பண்ணுவான், இந்த உலகம் வந்து எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கிறதுக்காக இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு, அதனால நான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு வாழ்வான். தான் இஷ்டப்படி என்ன சிகரெட் குடிக்கிறது, மது அருந்தது, பெண்களோட உறவு கொள்வது, கொள்ளை என்னென்னமோ பண்றாங்க. அத்தனையும் வந்து அவன் ஏதோ என்ஜாய் பண்றதுக்காக பண்றான், சீட்டு அதுன்னெல்லாம். ஆனா பகவானோட பக்தர்கள் எப்படி இருக்காங்க, பகவானை பற்றி உண்மையை புரிந்து கொண்டுள்ளார்கள். பகவானுடைய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய நித்தியத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க, பக்தியில இருக்காங்க.
இவங்க சாதாரண உயிர் வழி என்ன பண்றான், செயல்கள் மற்றும் விளைவுகளின் வலையில் சிக்கியுள்ளான். அவன் செய்யக்கூடிய செயலோட கர்மத்துல அவன் மாட்டிக்கிறான். அவனுக்கு அடுத்த பிறவி நிச்சயமாகுது. அது மனித பிறவியாவும் இருக்கலாம், விலங்கா கூட இருக்கலாம். ஆனா பகவானுடைய பக்தர்கள் என்ன செய்யறாங்க, கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டுள்ளார்கள். அவங்க செய்யக்கூடிய செயல் நல்ல செயலை செய்யறதுனால அந்த பந்தத்துல இருந்து விடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மழை மற்றும் விதைகள். இப்ப மழை பெய்யுதுன்னா இங்க எல்லா இடத்துலயும் தான் மழை பெய்யுது. ஒரு கல்லுல இருந்து ஒரு விதை தோன்றுமானா தோன்றாது. மண்ணுலதான் என்ன செய்யும், விதை முளைக்கும். அது அது கொடுத்திருக்கிறாங்க. நம்ம தேர்ந்தெடுப்பை பகவானை பொறுப்பல. நீங்க இருக்கக்கூடிய நிறைய ஆபரணங்கள் நவரத்னங்களையும் கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. அதுல எது வேணுங்கிறத நாம தான் பொறுக்கி எடுத்துக்கணும், நமக்கு வேண்டியதை. அதை விட்டுட்டு நம்ம சாதாரண ஒரு சிப்பியை போய் எடுத்துட்டு பகவான் மேல குறை சொல்லக்கூடாது. நாம தான் நமக்கு எது சூஸ் பண்றது நம்ம கையில இருக்குது. அது மாதிரி நம்ம வாழ்க்கையை சூஸ் பண்ற தகுதியை பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. கடைசி ஸ்லோகம் படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, யாராவது படிங்க. அம்பிகா மாதாஜி படிக்கிறீங்களா? அருள்மொழி நான் மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. முற்காலத்தில் விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லோரும் என்னுடைய உன்னத இயற்கையை உணர்ந்த வண்ணம் செயல்பட்டனர். எனவே அவர்களது அடிச்சுவட்டை பின்பற்றி நீயும் உனது கடமைகளை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அர்ஜுனனுக்கு முந்தைய காலத்துல வாழ்ந்தவங்கள ஒரு உதாரணமா சொல்றாரு. அதுக்கு முன்னாடி எத்தனையோ முனிவர்கள், ஆச்சாரியர்கள் எவ்வளவு பேர் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? அவங்கெல்லாம் என்னை பற்றிய முழு அறிவோட வாழ்ந்திருக்காங்க. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, என்னுடைய இயற்கை, என்னுடைய உலகத்துக்கு அவங்க எல்லாம் வந்தடைந்தார்கள். பகவானுடைய முக்தி பெற்ற ஆத்மாக்களா அங்க போயிடுறாங்க. அவங்களுடைய ஃபாலோயரா நீ இருந்தீன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீயும் உன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு அர்ஜுனருக்கு சொல்ற மாதிரி நமக்கு பகவான் இங்க எடுத்துரைக்கிறாங்க. செயலாற்றுவதற்கான அழைப்பு. பகவத்கீதை நமக்கு ஆன்மீகத்துல எப்படி செயலாற்றணுங்கிறதுக்காக தான் இங்க என்ன பண்றாங்க, மாசம் 18 days கிளாஸை வச்சு நமக்கு அழைப்பை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி குரு ஆச்சாரியர்களோட பரம்பரையை நாம பின்பற்றி நம்மளுடைய கடமைகளை செய்யணும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. இதோட இன்னைக்கு முடியுது. யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். நான் அதுக்குள்ள எண்டிங் ப்ரேயர் சொல்லிடுறேன். வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பத்விதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு தி அசம்பிள் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இன்னைக்கு கொஞ்சம் கிளாஸ் இழுத்துக்கிட்டே போயிட்டு ரொம்ப பொறுமையா இருந்து கேட்டா எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா இப்ப கேட்கலாம். அதுக்கு பிறகு ஒரு சின்ன ஒண்ணு ஷேர் பண்றேன், நம்ம குரூப்ல போட்டிருக்கத. அதுக்கு முன்னாடி உங்களோட கேள்விகள் இருந்தா சொல்லுங்க. மாதாஜி, ஒரு டவுட் இருக்கு. இந்த என்ன கிருஷ்ணர் சொல்றாரு, நீ முன்னாடி நீனும் பிறந்திருக்கேன் நானும் பிறந்திருக்கேன் அப்படி முன்னாடி இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நீ என்ன வணங்குனா இதுக்கப்புறம் உனக்கு பிறவியே இல்லைன்னு சொல்றாரு. இதையும் சொல்றாரு அதையும் சொல்றாரு. அப்புறம் நம்ம எதை எடுத்துக்கிறது? அவரோட விருப்பப்படி தானே அவங்க பிறந்து வராங்க. அர்ஜுனர் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரெல்லாம் ஞானி. பகவானோட ஒன்றாக வாழக்கூடிய காலகட்டம் யாருக்கு கிடைக்கும்? உங்களுக்கு எனக்கும் கிடைச்சுதான். பகவானோட நண்பனா ஒன்னாவே இணைஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கை உன்னதமான அந்த வாழ்க்கையெல்லாம் நமக்கெல்லாம் கிடைக்கல. அந்த யுகத்திலேயே நம்ம பிறக்கல. அப்படியே பிறந்திருந்தாலும் பகவானை நம்ம புரிஞ்சுக்காம இருந்திருப்போம். அவரு எதுக்காக வர்றாரு திரும்பின்னா, பகவானுடைய நோக்கம். அவர் வரும்பொழுதெல்லாம் அவருடைய சகாக்கள் எல்லாம் இங்க படைக்கிறாரு, கொண்டு வர்றாரு. கூடவே தனியா வரமாட்டார் பகவான். இந்த உலகத்துக்கு வரும்பொழுது அவர் கூடவே எல்லாரும் வருவாங்க. மகாலட்சுமி வருவாங்க, பலராமர் வருவாரு, அர்ஜுனர் வருவாரு. எல்லாருமே அவர் அங்க நித்திய சூரியர்களா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இங்க என்ன செய்வாங்க, இங்க பிறவி எடுத்து பகவானுடைய அந்த தொண்டுல அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க அவருக்கு. இப்ப அவர் அர்ஜுனன் ஒருத்தர் இல்லைன்னா யாருக்கு அந்த பகவத்கீதை எடுத்து சொல்றது? சாதாரண மனிதருக்கு சொன்னா புரிஞ்சுக்க முடியாது. அவருடைய விருப்பத்தின் பேர்ல தான் அவங்க பிறவி எடுக்கிறாங்க. அது அர்ஜுனருக்கு சொல்லப்பட்ட விஷயம் இல்ல, நமக்கு சொன்ன விஷயம். பிறவி எடுக்க மாட்டாங்கிறது. ஓகே மாதாஜி, தேங்க்ஸ் மாதாஜி. மாதாஜி வணக்கம். மாதாஜி சொல்லுங்க. கிருஷ்ணமூர்த்தி பேசுறேன். எனக்கு இந்த கிளாஸ் அறிமுகப்படுத்தியது மணிமேகலை மாதாஜிங்க. நான் ரொம்ப நாள் கேட்டிருந்தேன் கிளாஸ் பண்ணிட்டு. பிரபுஜி இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க மாதாஜி, மல்லிகா மாதாஜி. அப்படிங்களா? சரிங்க. நமஸ்காரம், எல்லாருக்கும் வணக்கங்க. நீ கிளாஸ் ஜாயின் பண்ணி கத்துக்கணும் ஆசையா வந்திருக்கேன். எல்லாருக்கும் நமஸ்காரம், வணக்கங்க. நமஸ்காரம். உங்களை இருக்கிறோம் அந்த கிளாஸுக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸ் எல்லாம் பிளேலிஸ்ட்ல இருக்கு. நம்ம குரூப்ல மாதாஜி போட்டிருக்காங்க. அந்த பிளேலிஸ்ட்ல எடுத்து பாருங்க.
இனிமே ம் கண்டினியூஸா வாங்க இந்த கிளாஸுக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே மேடம். உங்களுக்கு ஏதாச்சும் இதுல இன்னைக்கு பாடத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்டுங்க. ஓகே மேடம். ஓகே, வேற யாராவது ஏதாவது கேட்கணுமா? யாருக்கும் எதுவும் இல்லைன்னா நம்ம நித்தாய்க்கு ஒரு அவங்க ஷேர் பண்ணிடலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. அந்த ஸ்கிரீன் மட்டும் கொஞ்சம் காட்டுங்க, அப்படியே நான் சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் மாதாஜி. இன்னைக்கு 4th சாப்டர் எல்லாருக்கும் கிளியரா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா படிச்சுட்டு வாங்க. இன்னைக்கு 15 வரையிலும் நம்ம பாடம் நடத்தியிருக்கோம். மேற்கொண்டு இருக்க ஸ்லோகங்கள்லாம் வந்து புக்கு இருக்கிறவங்க படிச்சுட்டு வாங்க. அப்ப புரியலன்னா கேட்டுக்கலாம். இஸ்கான், பெங்களூர் இஸ்கான் அவங்க வந்து இது இது வச்சாங்க, மார்னிங் சாண்டிங் வச்சாங்க ஏகாதசி இன்னைக்குன்னு. காலையில 5:30 10:30 மணி வரலாம். நீங்க பெங்களூர்ல அதுல இருக்கீங்க மாதாஜி? ஆமா, இல்ல நான் இங்கதான் இருக்கேன், சென்னையில தான். இல்ல அந்த கிளாஸ் நிறைய அட்டென்ட் பண்ணிருக்கேன் அவங்க கிட்ட. அதனால அவங்க போட்டுட்டாங்க, யாரா இருந்தாலும் வரலாம் அப்படின்னு. தமிழ் கீதையில இருக்கிறவங்க, இதுல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னாங்க. மாதாஜி நம்ம இஸ்கான்லயே இருக்கு மாதாஜி. அது மாதிரி 5:30 அப்படியா? மணி சாண்டிங்க நம்ம இஸ்கான்லயே இருக்குது. காலையில 4:30 மணிக்கு ஆரத்தி வந்து 5:10 5:10 முடிஞ்சிடும். அதுல இருந்து கண்டினியூஸா ஒரு அரை மணி நேரம் 6:30 வரையிலுமே போகும் சாண்டிங். 5:30 மணிக்கு வந்து ஷார்ட் பாபா கிளாஸ் நடக்குது. 6 to 6:30 வந்து இது நடக்குது, என்னன்னா சைத்தன்ய சரிதாமிரதம். அதுக்கு பிற்பாடு வந்து 6:30 இருந்து பகவத்கீதை கிளாஸ் நடக்குது. பாகவத கிளாஸ் நடக்குது. கண்டினியூஸா 8 மணி வரைக்கும் கிளாஸ் இருக்கு. நீங்க அதுல கலந்துங்க. சரி, ஓகே. நான் பாகவத்லாம் சேர்ந்திருக்கேன், இதுல கலந்துக்கிறேன். இப்ப எல்லாம் இன்னைக்கு ஏகாதசினால அதுல சாண்டிங்ல நம்ம அதுலயும் உண்டு சாண்டிங், டெய்லி உண்டு. ஏகாதசின்னு இல்ல, டெய்லி உண்டு. அதான் கரெக்ட். அவங்க போட்டு அனுப்பியிருந்தாங்க எனக்கு, அதனால சரி அது ஜாயின் பண்ணேன். பத்மா மாதாஜி என்னாச்சு ஷேரிங்? மாதாஜி நான் லேப்டாப்ல இருந்து வெளிய வந்துட்டேன். இதுல போன்ல பண்றது கஷ்டமா இருக்கு. மறுபடியும் லேப்டாப் லாகின் பண்ணிருக்கேன் மாதாஜி. நீங்க அது வரைக்கும் சொல்லிட்டு இருங்க, நான் இது பண்றேன். என்ன கோஹோஸ்டும் பண்ணி விட்டுருங்க லேப்டாப்ப. ஓகே ஓகே. மாதாஜி தமிழ் கீதா வேற, இஸ்கான் வேறயா? ரெண்டும் ஒண்ணா வேறயா? ஓஹோ அதுவும் இஸ்கானை சேர்ந்ததுதான், ஆனா அது வேற இஸ்கான் பிரபு. ஓஹோ சரி சரி, எனக்கு தெரியாது, அதான் கேட்டுக்கிட்டேன். சரி அது சரி. வேற வேற, அதுவும் இஸ்கான் தான். அதுவும் இஸ்கானை சேர்ந்ததுதான். நிறைய எல்லா ஊர்லயுமே இஸ்கான் இருக்குது. நாம படிக்கிறது வந்து பெங்களூர் இஸ்கான். பெங்களூர் இஸ்கான். ஓகே மேம். பெங்களூர் ஓகே. இஸ்கான் ராமனிஷ்டா பிரபுதாஸ் தான் வந்து நமக்கு அதெல்லாம் வந்து பிரசிடென்ட். ஓஹோ எல்லா ஊர்லயும் இஸ்கான் இருக்கு. எல்லா ஊர்ல இருக்க இஸ்கானும் வந்து இந்த மாதிரி நேரடியாகவும் ஆன்லைன்லயும் ஆஃப்லைன்லயும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உஷா மேடம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. அது அப்படிலேருந்து 3 மாசம் 4 மாசமா இருக்கேன் நான். உங்கள்கிட்ட இருக்கேன். யார் யார் தலைவர் சொன்னீங்க இப்ப பேர் சொன்னீங்களா? ராமனிஷ்டா தாஸ் பிரபுஜி புரியல. இப்ப 5 மணிக்கு மீட்டிங் இருக்குது. ஓகே ஓகே. மாதாஜி ஒரு டவுட் கேட்கலாமா? சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இப்போ நம்ம இப்ப நீங்க சொன்னீங்க வந்து நம்ம வந்து அந்தந்த கடவுள்கிட்ட போயிட்டு ஒரு ஒரு பிரார்த்தனை வச்சு அது நிறைவேறுது அப்படின்னு சொல்றீங்க. நம்ம கிருஷ்ணர்கிட்டே நம்ம பிரார்த்தனையை சொல்லலாமா மாதாஜி? இல்ல அதுவும் சொல்லக்கூடாதா? கிருஷ்ணர்கிட்ட தான் நம்ம சொல்லணும். கிருஷ்ணர்கிட்ட தான் சொல்லணும். மற்ற தேவர்கள்கிட்ட சொன்னாலும் அந்த தேவர்களும் அவருக்கு கட்டுப்பட்டவங்க. அவங்களுமே வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை வரையில் தான் அவங்களா செய்வாங்க. மற்றது பகவானுடைய பர்மிஷன் பேர்ல தான் நமக்கு உதவி பண்ணுவாங்க. அப்ப நம்ம நேரடியா அவர்கிட்டயே வாங்கிடலாமே, கேட்டுடலாமே. இல்ல அது கூட கேட்க கூடாது, நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அது வந்து ஜெனரல். அது வந்து பொதுவா இப்ப வந்து நம்ம பக்தர்களா ஆயிட்டோம்னா நம்ம வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்கறது முறை கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன தேவையோ அவரே கொடுக்குறாரு. ஏதாமாம் பிரபத்யந்தே அப்படின்னு இப்ப சொன்னாங்களா, நம்ம சரணடையத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய தேவைகளை அவர் வந்து பூர்த்தி பண்ணுவாரு. நம்மகிட்ட இருக்கிற பொருளை காத்து பின்னாடி வரும் அந்த ஸ்லோகம்லாம். ரட்சிக்கிறது நமக்கு தேவையானது கொடுப்பாரு. குச்சேலருக்கு எப்படி கொடுத்தாரு? அவர் கேட்டா கொடுத்தாரு, கேட்காமயே கொடுத்தாரு. அந்த மாதிரி நமக்கு தேவைன்னா அவர் கொடுப்பாரு. நமக்கு தேவையில்லை, நம்ம இந்த உலகத்திலேயே ஆழ்ந்து போயிடுவோம் அப்படின்னா அவர் கொடுக்க மாட்டார் நமக்கு. அதனால நம்ம கேட்கலாமா மாதாஜி? இப்ப நம்ம பிரச்சனைங்க இருக்கு, அதை சொல்லலாம். தாராளமா பிரச்சனைங்க இருக்கு, அதை சொல்லலாம். தாராளமா சொல்லலாம். அவர்கிட்ட நம்ம பேசலாம். அவரோட படத்தை பார்த்து நம்ம அவர்
உண்மையா நினைச்சு நம்ம அவர்கிட்ட நம்ம தாராளமா பேசலாம், ஓகே கேட்கலாம், மாதாஜி. தப்பு கிடையாது. நமக்கு எது தேவையோ அதுக்கு அவர் கொடுத்துருவாரு. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கணேஷ். கிருஷ்ணா. பத்மா மாதாஜி எங்க லேப்டாப்ல வரவே காணோம். மாதாஜி, பத்மா மாதாஜி எங்க காணோம்? லாகின் லேப்டாப்னு இருக்கும் பாருங்க மாதாஜி. பத்மாராஜம் பிராக்கெட்ல லேப்டாப் இருக்கும், அத கோஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு நிமிஷம். ஓகே. ஓகே மாதாஜி, வந்துட்டீங்களா? பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி, ஓபன் பண்ணிடுறேன். நீங்க அது வரைக்கும் சொல்லிட்டு இருங்க மாதாஜி, கௌரங்கா பத்தி சொல்லிட்டு இருங்க. ஓகே ஓகே. வந்து சைத்தன்ய மகாபிரபு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. சைத்தன்ய மகாபிரபு தான் வந்து கிருஷ்ணருடைய அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலிகாலத்துல மேற்கு வங்காளத்துல தோன்றினவர் சைத்தன்ய மகாபிரபு. அவரு வந்து வாழ்க்கை வரலாறு வந்து படிக்கணும்னா அது பெருசு. அது நிறைய வந்து காலையில 6 to 6:30 கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆதி லீலை, மத்திய லீலை, அந்திம லீலைன்னு 3 பகுதியா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப நாளா வருஷ கணக்கா நடந்துகிட்டு இருக்கு கிளாஸ். மத்தியம லீலையில போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க எல்லாம் அது வந்து முடிஞ்சா அவங்களால முடிஞ்சதுன்னா காலையில 6 to 6:30 அந்த கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா அந்த சைத்தன்ய மகாபிரபு பத்தி வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம். அது அவர் வந்து இப்ப வந்து அவரு தான் வந்து நித்தாய் கௌரங்கா அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அவர் மேற்கு வங்காளத்துல பிறந்து நம்ம பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்றோம் இல்லையா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நமக்கு கொடுத்தவரே அவரு தான். இந்த மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு அவருடைய இது வந்து ஒரு புதுசா இந்த தடவை இப்ப என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஒரு பௌர்ணமி கௌர பூர்ணிமா வருதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த பூர்ணிமா வர்ற டயத்துல அவருக்கு நம்ம ஒரு சிறப்பா செய்யணுங்கிறதுக்காக ஒரு 30 days சேலஞ்ச் அப்படின்னு வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியில இருந்து மார்ச் மாசம் 2ஆம் தேதி வரையிலும் கண்டினியூஸா அந்த குரூப் ஒண்ணு இருக்கு. அந்த குரூப்ல வந்து நீங்க போய் ஜாயின் பண்ணணும். அது வந்து போட்டிருக்காங்க மாதாஜி அந்த குரூப். அதுல நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த குரூப்ல வர மெசேஜ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். காலையில வந்து 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி பாக்குறதுல இருந்து, அதை கண்டினியூஸா ஜபம் பண்றதுல இருந்து, அப்புறம் வந்து இது சைத்தன்ய சரிதாமதம் கிளாஸ், பாகவதம் கிளாஸ்ல இருந்து அட்டன் பண்றதுல இருந்து, அப்புறம் நீங்க வந்து எத்தனை மாலை நீங்க இது பண்றீங்க, எந்த கிளாஸ்ல நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய லாங்குவேஜ் என்ன, இதெல்லாம் வந்து கேட்பாங்க. அப்புறம் டெய்லி வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லியிருக்காங்க. சாயந்தரம் 4 to 5 சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து 12 to 1 சொல்லியிருக்காங்க. அது கரெக்டான டைம் இன்னும் பின்னாடி வரும். அந்த டயத்துல சைத்தன்ய சரிதாமத்தை உட்காந்து எல்லாரும் படிக்கணும். அதை படிச்சு நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு புதுசா போன வந்து ஒரு கிளாஸ், அதாவது ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி இருக்கிறாங்க. அந்த குரூப்ல நீங்க எல்லாருமே இணையலாம். இந்த கிளாஸ் படிக்கிறபடி படிச்சுக்கிட்டு அந்த கிளாஸ்லயும் நீங்க இணைஞ்சு நீங்க என்ன செய்யலாம், அந்த அறிவையும் நம்ம வளர்த்துக்கலாம். எல்லாமே ஃப்ரீயா தான் நமக்கு கிடைக்குது. தாராளமா அதுல நீங்க அந்த குரூப்ல வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணீங்க. இந்த ரிஜிஸ்டர் நவ் அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க, அந்த இதுல போய் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்ல ஈஸியா வந்து ஜாயின் குரூப்னு இருக்கும். அந்த இதுல போய் நீங்க அப்படியே கிளிக் பண்ணீங்கன்னா அந்த குரூப்புக்குள்ள போயிடுவீங்க. அதுல உங்களுக்கு கேட்குற டீட்டெயிலை கொடுத்து உள்ள போயிட்டு நீங்க வந்து இந்த குரூப்ல ஜாயின் ஆயிட்டீங்க. இது வந்து 1 மாசம் ஒரு மாசம் நீங்க இந்த மாதிரி இந்த ஆன்மீகத்துல வந்து இந்த கடைப்பிடிக்கும் பொழுது உங்களுடைய பக்தி நிலை வந்து இன்னும் சீக்கிரமா இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இது புதுசா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை தான் நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டா சொல்லிட்டேன். அடுத்து தமிழ் டிவோட்டிகளுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, கூகுள் ஃபார்ம் ஒண்ணு. மத்தாச்சி அதுல வந்து நிறைய பேர் இங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டாங்களா, அது தெரிஞ்சுங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்களா? நான் ஆக்சுவலா போஸ்ட் பண்ணல மாதாஜி, கூகுள் ஃபார்ம் இவங்களுக்கு போஸ்ட் பண்ணல. நீங்க சொல்லிட்ட அப்புறம் போஸ்ட் பண்ணலாம் இருக்கேன். இப்ப ஈவினிங் போஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. இப்ப பண்ணிடுறேன். நம்ம டீடைல்ஸ் தான், நீங்க எந்த லெவல் படிக்கிறீங்க அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளவுதான் மாதாஜி. மாதாஜி இந்த ஃபார்ம் எதுல மேம் இருக்கு? மாதாஜி நீங்க ஒரு ஃபார்ம் அனுப்பிருக்கீங்களா, அது என்னது? அதானே அது? அதுதான் அருள்மொழி மாதாஜி, நீங்க ஃபில் பண்ணிட்டேன்னு சொன்னீங்களா, அதுதான் மாதாஜி. அந்த ஃபார்மை எல்லாருமே ஃபில் பண்ணுங்க. எல்லாருமே ஃபில் பண்ணி நீங்க எந்த லெவல் படிச்சுட்டு இருக்கீங்க, என்ன எத்தனை ரவுண்டு ஜபம் பண்றீங்க, இது மாதிரி இல்லை உங்களோட பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன, இதெல்லாம் தான் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பே இருக்காது. பயப்படாம நீங்க எல்லாத்தையும் அதை ஃபில் பண்ணி அதை சப்மிட் கொடுங்க. அந்த டீட்டெயில் வந்து நம்ம கோயிலில் வந்து கணக்கெடுக்கிறாங்க, நம்ம எத்தனை டிவோட்டிஸ் நம்மள்ட்ட இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதனால நீங்க எல்லாருமே அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. இல்ல அந்த ஃபார்ம் இல்லை மேடமுக்கு.
உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு இப்ப போடுவாங்க. நீங்க இப்பதான் ஓகே. இன்னைக்குதான் வந்திருக்கீங்க. ஓகே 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 ஓகே. மாதாஜி நீங்க இன்னொரு பிரபுஜி தடவை நான் உங்களை ஆட் பண்ணிடுறேன் பிரபுஜி. 3 PM தனியா ஒரு குரூப் இருக்கு. அதுக்கு தான் ம் உங்க நம்பர் கேட்டேன். உங்க நம்பர் நான் சேவ் பண்ணியிருக்கேன். நான் உங்களை குரூப்ல ஆட் பண்ணிடுவேன். அப்போ குரூப்ல ம் எல்லாமே வரும் பிரபுஜி. என்னென்ன ம் கிளாஸ், டைம் எல்லாமே வரும். ம் நீங்க அது ஓகே. பிரகாரம் நீங்க லிங்க் எல்லா டீடைல்ஸும் வந்துரும். அதை கிளிக் பண்ணி நீங்க வந்துடணும். சரிங்களா? ஓகே ஓகே வேற ஓகே என்ன ஓகே. டவுட்னாலும் என்னோட நம்பருக்கு நான் இப்ப போஸ்ட் பண்றேன். நானு, ம் ரமணி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, நாங்க 3 பேருமே அட்மின்ஸ். நீங்க டவுட் கேட்கலாம். இங்க இருக்கிற எல்லாருக்குமே சொல்றேன். நான் ம் வாட்ஸ்அப் குரூப்லயும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்கு நான் அவைலபிள் இல்லைனாலும் அவங்க 2 பேரு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா அவங்க கிளியர் பண்ணுவாங்க. சரிங்களா? ம் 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 தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. அவங்கள ஆட் பண்ணிட்டு நீங்க அந்த கூகுள் ஃபார்ம் போட்டுருங்க மாதாஜி. போட்டுட்டேன் மாதாஜி. ஆக்சுவலா இப்ப நீங்க சொல்ல அந்த நித்தாய் கௌரங்கா சேலஞ்ச் போட்டுட்டேன். அப்புறம் அந்த கௌரங்கா குரூப் ஜாயின் பண்றதும் போட்டுட்டேன். கூகுள் ஃபார்மும் இப்ப போட்டுட்டேன் மாதாஜி. நீங்க சொல்ல குரூப்ல போட்டுட்டேன். போட்டுட்டீங்க, ஆனா அவருக்கு கிடைக்காது இல்ல இல்ல அவரு பிரபுஜிக்கு நான் இப்போ ஆட் பண்ணணும். பிரபுஜி இன்னும் ஆடே பண்ணல. நான் ஆட் பண்ணிட்டு மத்தவங்களுக்கு சொல்றேன் மாதாஜி. பிரபுஜியோடத இப்ப ஆட் பண்ணிடுறேன். ஆனா ஆட் பண்ண ப்ரிஃபர்டு போட்டீங்கன்னா தான் அவரால பார்க்க முடியும். அதான் அவருக்கு தனியாவும் நான் சொல்லிடுறேன் மாதாஜி. என்ன பண்ணணும் அப்படின்றது சொல்லிடுறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, ரைட். ஓகே, வேற யாருக்காவது ஏதாவது கேட்க வேண்டியது இருக்கா? டவுட்ஸ் இருக்கா? தேங்க்யூ மாதாஜி ஸோ மச். ரொம்ப விளக்கமா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. நீங்க கொடுக்கக்கூடிய கருத்துக்களை கரெக்டா என்ன கொடுக்கணுமோ அது சரியா நச்சுன்னு என்ன விஷயத்த கரெக்டா வந்து பதிவு பண்றீங்க. ரொம்ப நன்றி. ஹரே இல்லை, கிருஷ்ணா. அதிகபட்சம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. எங்களுக்கு காலகட்டம் கொடுத்துட்டாங்க. இதுல இருந்து இது வரையிலும் இன்னைக்கு எடுத்துடணும்னு. நான் அதனால வளவலன்னு சொல்றதுக்கோ கதை சொல்றதுக்கே நேரமே கிடையாது. பாயிண்ட்டை மட்டும் சொல்லிக்கிட்டு போக வேண்டியிருக்குது. அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த பாயிண்டர்ஸ் மட்டும் சொல்லி போனாதான் கிளாஸை வந்து இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட ஸ்லோகங்களை இன்னைக்கு முடிக்க முடியும். எங்களுக்கு காலக்கெடு கொடுத்துருக்காங்க. அந்த காலக்கெடுல நான் முடிச்சாகணும். அதனால பாயிண்டா சொல்லிக்கிட்டு போறேன். உங்களுக்கு புரிகிறது இல்ல, அதுதான் வேணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.